மாதாஜி நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க நீங்க மாதாஜி, சொல்லி நானே கொடுத்தீங்க சொல்லிக்கிறேன் மாதாஜி. அது மாதாஜி. ஏதோ ஒண்ணு 2 பேரும் சேர்ந்து படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. உங்களை சொல்லி கொடுத்து நான் ஹரே கிருஷ்ணா கத்துக்கிட்டேன். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. மாயாவதி பாஷ சுனிலே ஹாய. ஓகே, இது ஃபுல் ஸ்லோகா எடுக்கிறேன். தானிஷ் மேம் வந்துட்டாங்களே. வந்துட்டாங்க மாதாஜி. ओके, लास्ट श्लोका. यारा देखे तारा क्या कृष्ण उपदेशा हमारा अज्ञान गुरु हाना तारा ये देशा. யாரே யாரை देखा देखा कृष्ण कृष्ण उपदेशा हमारा हमारा गुरु दिशा अनाचारा दिशा. हरे कृष्णा. मैम, एवरी डे वी आर रीडिंग. Sorry, நீங்களே வா. ஓகே, ஐ வில் ஸ்டாப். ஹரே கிருஷ்ணா. ஓகே, யூஆர் ஸ்டார்டட். மேம், எவ்ரிடே நாங்க எப்படி இருந்தாலும் சைத்தன்யா படிக்கிறோம்ல மேம். ஸோ இந்த மார்னிங் அட்டெண்டன்ஸ்ல வரவங்க எல்லாருமே வில் கெட் கவுண்டட் நோ மேம் இந்த நித்யானந்தா இது. பண்ணலாம். ஏன்னா But மத்தியம் என்னன்னா, அது பர்டிகுலரா மத்திய லீலை படிக்க சொல்லியிருக்காங்க. மத்திய லீலா தான் மேம் படிச்சிட்டு இருக்கோம் நாங்க. ஓகே ஃபைன். ஆனா சச்சி சுத்தாஷ்டகமும் பாடணும். அதுவும் பாடுறோம். அதுவும் பாடுவாங்க. தே வில் கண்டினியூ இன் த ஆஃப்டர்நூன். பட் ஐ எம் டெல்லிங் யூ, ஈவன் அதர்வைஸ் ஆல் த 30 ஸ்டூடெண்ட்ஸ் மார்னிங் வராங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து தே கேன் அப்டேட் தட். அதாவது இங்க காலையில அட்டென்ட் பண்ணாதவங்க 12 மணிக்கு அட்டென்ட் பண்றவங்க கூட இருப்பாங்க. ஆமாங்க, 12 மணிக்கும் கம்பல்சரி அட்டென்ட் பண்றாங்க. பட் ஐம் ஜஸ்ட் டெல்லிங், இவங்களும் போடலான்றேன். தே கேன் ஆல்சோ ஆட் டு தட், இன்க்ளூட்ஸ் மீ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மேம். One more thing, today can you take your Bhakti Shastri? Tomorrow I will take. நோ ப்ராப்ளம் மேம். ஷூர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ். நாளைக்கு பக்தி வைபவ், இன்னைக்கு இல்ல ஆக்சுவலி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பக்தி சாஸ்திரி மாதாஜி பண்ணிப்பாங்க. சோ நாளைக்கு வந்து நான் பக்தி வைபவ் நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் எவ்ரிவன். எல்லாரும் அந்த சேலஞ்ச்ல கலந்துட்டு இருக்கீங்களா? ஆக்சுவலி இப்ப இவ்வளவு பேரு 36 பேர் கிட்டத்தட்ட இருந்தீங்க நான் வரும்பொழுது. ஸோ 34 36 இருந்தீங்க. ஸோ இப்படி நீங்க காலையில ஏன் மங்களாரத்திக்கு வந்து கலந்துக்கிறது இல்ல? இல்லைன்னா நீங்க கலந்துட்டு உங்க பேரை மாத்துறது இல்லையா? எனக்கு தெரியல. ஐ டோன்ட் நோ. விஜயகுமாரி யார் மாதாஜி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க எவ்வளவு சீனியரா இருக்காங்க. அவங்க டேமன் போடல. போய் பேரை வந்து சர்ச் பண்ண வேண்டியது. முன்னாடி டிஏஎம் போடுங்க, போறோம் ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம். அப்போ நான் ஏதாவது சர்வனன் பிரபு கூட சேம். சி, டீச்சர்ஸ் should become the role model for the devotees. Okay, நான் வந்தேன் மாதாஜி இன்னைக்கு. நேத்து வரல, இன்னைக்கு வந்தேன் மாதாஜி. நான் கூட வந்தேன். எஸ், டிஏஎம் போட்டுருந்தேன். மாதாஜி டிஏஎம் போட்டதெல்லாம் நான் என்னால டிஏஎம் போட்டதெல்லாம் நான் கவுண்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஐ கவுண்டட் ஆக்சுவலி. கோயில்ல யாரும் கவுண்ட் பண்றது இல்ல. நாங்க லீடர்ஸ் இல்ல அங்க சொல்றாங்க. அந்த இது முடிச்சதுக்கு அப்புறம் அது என்னன்னா, நாம சொன்ன பிறகு அந்த குரூப்ல லீடர்ஸ் குரூப்ல போட்ட பிறகு அதை எடுத்து சொல்லுவாங்க. ஓகே ஓகே. இன்னைக்கு சொல்லல, இன்னைக்கு சொல்லல மாதாஜி. ஏன்னா யாருமே போடலாங்க. லீடர்ஸ் குரூப்ல எந்த லீடருமே போடல, அதனால சொல்லல. ஓகே, சோ அதனால நான் தான் ஃபர்ஸ்ட் போட்டேன். ஆனா அது அனௌன்ஸ்மெண்ட் அவங்க ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே அங்க போடணும். ஸோ அதனால வந்து சம்சாரதாவா பாடும்போதே செக் பண்ணணும் இனிமே. ஸோ அதனால சம்சாரதாவா மிடல்ல இருக்கும் பொழுது நீங்க வந்து நிறைய பேர் பாதியில ஜாயின் ஆவீங்க இல்லையா? ஸோ டேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அந்த டிஏஎம் போட்டுதான் நாங்கெல்லாம் போட்டுருவோம் மாதாஜி. முன்னாடியே வந்துருவோம் மாதாஜி கோயிலுக்கு. எக்ஸாக்ட் எல்லாம் வரமாட்டோம். 4:15 வந்துருவோம் மாதாஜி. ஆமா, நான் இன்னைக்கு முன்னாடியே கூட வந்துட்டேன் மாதாஜி. முன்னாடி வந்துட்டோம் மாதாஜி. பிரேமா மாதாஜி காணுமா? பிரேமா மாதாஜி இல்ல. ஓகே ஃபைன். நான் வந்து இருந்தேன் மாதாஜி. சாண்டிங்ல உட்கார்ந்திருப்போம் மாதாஜி. வீடியோ போட்டு. எனக்கு டவுட் மாதாஜி. இந்த கோவில் மங்களாரத்திக்கு ஜாயின் பண்றோம். அதுக்கப்புறம் அதுல ஜாயின் பண்ணணுமா இல்ல இங்க சாண்டிங் ஜாயின் பண்ணுமா? எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது மாதாஜி. இங்க சாண்டிங் எதுவுமே இல்ல மாதாஜி. நம்ம பண்றது இல்ல, ஒன்லி கோயில் தான். நம்ம யாரும் சாண்டிங் பண்றது இல்ல. சர்வதாசா பிரபு குரூப்ல நாங்க 5 to 5:30 பண்றோம் மாதாஜி. 5 to 5:30 பண்றோம் மாதாஜி. 6 மணி வரைக்கும் இருக்கணும்னு சொல்றாங்க. யாரும் வரல மாதாஜி. இன்னைக்கு எல்லாம் ரொம்ப கம்மியா வராங்க. நீங்க கோயில்ல என்ன பண்ணுங்க, நீங்க தனியா போக வேணாம். ஏன்னா கோயில்ல தான் கவுண்ட் எடுக்கிறாங்க. இது முன்னாடி எல்லாம் கோயில்ல வந்து சாண்டிங்க்கு கவுண்ட் எடுக்க மாட்டாங்க. ஓகே, அட்லீஸ்ட் நீங்க 5:30 வரைக்கும் இருக்கணும். ஏன்னா நம்ம 5:30 நம்மளுடைய
ஷார்ட் பாகவதம் கிளாஸ் 5:30 வரைக்கும் நான் இருக்கேன் மாதாஜி. 5:30 வரைக்கும் இருந்துட்டு மாதாஜி. அதுக்கப்புறம் நீங்க யூ கேன் லீவ் டு த ஷார்ட் பாகவதம். ஓகே 5:30க்கு இங்க ஷார்ப்பா இங்க 5:30 இருக்கணும் வரைக்கும் மாதாஜி. இருக்கோம் மாதாஜி. ஆனா 6 வரைக்கும் இருக்கோம்னு போட்டிருக்காங்க மாதாஜி. கரெக்ட் அப்புறம் கரெக்ட். ஐ ஹவ் இன்ஃபார்ம் கிளாஸ் இருக்கு. நீங்க இன்ஃபார்ம் மாதாஜி பண்ணிருங்க 6 மாதாஜி. வரைக்கும் இருக்கணும் மாதாஜி. அதனாலதான் நாங்க அங்கேயே இருப்போம் மாதாஜி. டெம்பிள் சாண்டிங்ல இருப்போம் மாதாஜி. Fine, அவ fine. மாதாஜி இங்கேயும் வந்து ஒரு பாருங்க chanting சாண்டிங் முடிக்கிறது ரொம்ப முக்கியம். இருக்கிற உண்மை சொல்றேன். சாண்டிங் ஆமா ஒன்லி மாதாஜி. வில் எலிவேட் யூ பீப்புள். ஓகே சாண்டிங் வந்து கண்டிப்பா இல்ல சவணமும் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து கீர்த்தனமும் பண்ணணும், ரெண்டுமே பண்ணணும். நீங்க பாகவதம் நிறையவே கேட்டுட்டே இருக்கிறவங்க வந்து யூ கேன் ஸ்கிப் பாகவதம், அதுக்கப்புறம் அந்த யூடியூப் ரெக்கார்டிங்ல கூட உட்காந்து பார்த்துக்கலாம். ஐ டோன்ட் டெல் டிஸ்கரேஜ் பண்றேன்னு நினைக்காதீங்க. சரி டெம்பிள்ல சிலது கேட்கும் பொழுது நாம அது கொஞ்சம் அடர் பண்ண வேண்டியதா இருக்கும். ஓகே ஆனா நீங்க ஏதாவது ஒண்ணுத்துல கண்டிப்பா இருக்கணும். ஸோ இங்க முடியலன்னா அங்கேயாவது இருக்கணும், ரெண்டு இடத்துலயும் இல்லாம இருக்கக்கூடாது. ஓகே எனக்கு பாகவதம் தான் கேட்கணும்னு இருக்குன்னா எஸ் இட் இஸ் அ யூசர் ப்ரிஃபரன்ஸ் தான். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதுல போய் பண்ணுங்க, யாருமே உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா ஆல்ரெடி நான் வந்து என்என்டி பிரபுஜிக்கு சொல்லியிருக்கேன் 5:30க்கு எங்களுடைய பாகவதம் இருக்கிறதுனால டில் 5:30 வி வில் பி தேர். ஸோ அந்த இது வந்து எக்ஸ்கியூஸ் ஆல்ரெடி இன்டிமேட்டட். ஆனால் தெர் இஸ் நோ கம்பல்ஷன் நீங்க வந்து 6 மணி வரைக்கும் அங்க இருக்கணும்ன்றதுக்கான ஒரு கம்பல்ஷன் எதுவுமே கிடையாது. ஓகே அப்படியா மாதாஜி? சரி மாதாஜி. உங்களுக்கு வந்து நீங்க எனக்கு வந்து இந்த பாகவதம் கிளாஸ் ஓகே நான் நிறைய வாட்டி கேட்டுட்டே தான் இருக்கேன், மீண்டும் நான் ஒரு வாட்டி கேட்டுப்பேன் அப்படிங்கிற சாய்ஸ் உங்களோட தான் இருந்தா நீங்க அங்கேயே சாண்டிங் நான் 6 மணிக்கெல்லாம் சாண்டிங் முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ ஓகே இட் இஸ் யுவர் சாய்ஸ். ஓகே இப்போ நான் வந்து 5:30 5:45 வரைக்கும் தான் இருப்பேன், அதுக்கு மேல இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த 5:45 கிளாஸுக்கு போக வேண்டியிருக்கு. ஸோ நான் அட்டெண்டும் பண்ணணும், கேட்கணும். ஏன்னா டீச்சும் பண்றதுனால முன்னாடி டீச்சர் என்ன பண்றாங்கன்றதையுமே தெரியணும் இல்லையா? எஸ்பெஷலி பிரேமா மாதாஜி. இன்னொரு பிரபு பண்றது நான் போறது கிடையாது, பட் மாதாஜி பண்ணும்போது கண்டிப்பா நான் போவேன் நான். ஏன்னா வி நீட் டு ரெலிஷ் இல்லையா? நானும் வந்து நிறைய கேட்டுக்கணும். நான் செவனம் பண்ணாதான் உங்களுக்கு கீர்த்தனம் பண்ண முடியும். நான் செவனமே பண்ணலன்னா கீர்த்தனம் சரியா வராது. ஓகே அதனால செவனத்துக்காக நான் போவேன். ஸோ அதனால வந்து எனக்கு ப்ரையாரிட்டி செவனம். ஸோ ஏன்னா நிறைய வாட்டி நிறைய கீர்த்தனமே பண்ணிட்டு இருந்தா நான் செவனம் பண்ணாம கீர்த்தனம் பண்ணா அது பியூரிஃபைடா இருக்காது. அதனால ஐ ஹாவ் டு ஹியர் கண்டிப்பா அந்த கேட்கறதுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அதனால நான் ரவுண்ட்ஸ் கம்ப்ளீட் ஆகலைன்னாலும் செவனத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு நான் போயிடுவேன் நான். ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது இல்லையா? நீ ஆர் ஒன்லி டூயிங் செவனம் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம், நீங்க உங்களுக்கு வந்து செவனம் தான் முக்கியம் பொழுது செவனத்துல இருங்க. இல்ல எனக்கு வந்து நான் அப்புறமா இந்த யூடியூப்ல போய் நான் கேட்டுப்பேன் அப்படின்னாக்கா நீங்க வந்து எனக்கு இது மட்டும்தான் எனக்கு சாண்டிங் எனக்கு காலையில் 6 மணிக்குள்ள முடிச்சிடணும், பக்தர்களோட சேர்ந்து முடிச்சிடணும்னு நினைக்கிறவங்க யூ ப்ளீஸ் கோ ஹெட். இட் இஸ் த சாய்ஸ் ஆஃப் த டிவோட்டி. யாரையுமே வந்து எங்கேயுமே ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. ஓகே ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டீச்சர்ஸ் அட்மின்ஸ் நம்ம அட்மின் டீச்சர்ஸே பார்த்தீங்கன்னா 30-40 பேர் இருக்காங்க, 30 பேர் மினிமம் இருக்காங்க. அந்த 30 பேர் அட்டன் பண்ணாலே வந்து அங்க ஃபுல்லா இருக்கும். ஆனா 30 பேருமே டீச்சர்ஸும் அட்மின்ஸும் எல்லாருமே வர்றதே கிடையாது. ஸோ தட் இஸ் த ப்ராப்ளம். ஓகே இஃப் டீச்சர்ஸ் ஷுட் பி த ரோல் மாடல் ஆக்சுவலி. இன்னொன்று வந்து இந்த நம்ம மங்களாரதி பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறேன்னு நினைச்சுட்டு அங்கே கண்டிப்பாக போகக்கூடாது. ஓகே ஆரம்ப கட்டத்தில் இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அந்த இடத்துல நம்ம அந்த டிடிஸ்க்கு வந்து நம்ம வி ஷுட் சே கிவ் த ரெஸ்பெக்ட் இல்லையா? ஒபேசன்ஸ் மனதளவுல அந்த பாவத்தை எடுத்துட்டு வர்றது கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா நமக்கு எடுத்த உடனே செயற்கையா பக்தி என்பது வராது இல்லையா? ஆனா நம்ம பக்தி வரணும்ன்றத வந்து பகவான் வந்து பார்த்துப்பார். ஆனா நம்ம பெரியவங்களை பார்த்தா எப்படி நமஸ்காரங்களை செய்வோம் இல்லையா? அந்த பாவத்தை கொண்டாவது நாம வந்து பகவான் நம்மளை வந்து படைச்சார். யூ ஷுட் திங்க் அபவுட். இது வரைக்குமே நீங்க நிறைய க்ளோரிஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? பகவானுடைய புகழாரங்களை கேட்டிருக்கீங்க, பகவானுடைய பக்தர்களுடைய புகழாரங்களை கேட்டிருக்கீங்க இல்லையா? அதையெல்லாம் நீங்க மனதுல நினைக்கணும். எதேதோ நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த மங்களாரதி பாடும்போது இதை மட்டுமே நினைச்சு இல்லையா? இந்த பாடல்ல எழுதிய அதாவது யார் எழுதினது? அது குரு அஷ்டகம் யார் எழுதுனது? விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர், த கிரேட் ஆச்சாரியா இல்லையா? சோ அவரை மனதில் தியானித்து இல்லையா? அப்புறம் நம்ம பிரபுபாதரை தியானித்து இல்லையா? நம்ம குரு மகாராஜை தியானித்து ஸோ இப்படி எல்லாருடைய திருவடிகள்லையுமே நமஸ்காரம் பண்ணி பாவானை செய்வீங்க. கண்டிப்பா அந்த பாவம் வந்து உங்களுக்கு ஒட்டிக்கும். ஓகே பாவம் இல்லாம நீங்க வந்து அதாவது நமக்கு ஹிருதயத்துல அந்த பாவம் ஏற்படல, ஆனா
நம்ம மனசுல வந்து நினைக்கும் பொழுது அது ஹிருதயத்தை போய் கண்டிப்பா சேரும். ஸோ அந்த பாதிப்பு வந்து சில சில காலம் வந்து போகும். அதுக்கப்புறம் தான் வந்து நடக்கும். ஸோ டிடிஸ்க்கு முன்னாடி நின்னுண்டே நீங்க வந்து வீட்ல உட்கார்ந்து பண்ணாதீங்க. ஸோ முன்னாடி டேபிள் மேல வச்சுட்டு கூட அந்த மங்களாரத்தியை பார்த்துட்டே நின்னுண்டே தரிசனம் பண்ணிக்கோங்க, சேவிச்சுக்கோங்க. ஓகே. அப்போ உங்களுக்கு வந்து உட்கார்ந்து கம்ஃபர்டபுளா பண்ணும்பொழுது உங்களுக்கு உடம்பு வந்து ஒத்துழைக்காது. இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. நீங்க இந்த பாவத்தை கொண்டு நீங்க பாருங்களேன், 30% ஆஃப் 40% ஆஃப் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன் வில் கம் இன் த மங்களாரத்தி ஒன்லி. இத என்னுடைய அனுபவத்திலேயே நான் சொல்றேன். ஆரம்ப கட்டத்துல நானும் வந்து மங்களாரத்தி பார்த்ததே கிடையாது. மேபி 21 மிட் ஆஃப் ஜூன் வரைக்குமே. அது ஒரு ஃபர்ஸ்ட் வாட்டி டெம்பிளுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் அதுக்கப்புறம் வந்து மங்களாரத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அது குக்கிங்கினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுட்டேன். ஸோ இதெல்லாமே வந்து தெரிய வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து டெய்லி மங்களாரத்தி பார்க்கறது ஸ்டார்ட் பண்ணேன். ஆனாலும் மங்களாரத்தி மேல அந்த மங்களாரத்தி வந்த உடனே முடிச்சுட்டு நான் பாட்டு கிளம்பி போயிடுவேன். ஐ எம் டெல்லிங் ஓப்பன்லி வாட் அண்ட் ஆல் ஐ டிட் மிஸ்டேக்ஸ். ஓகே. ஸோ நீங்களும் அந்த தவறுகளை செய்யக்கூடாதுன்ட்டு ஒன்லி அந்த ஆரத்தி காட்ட மட்டும் பாட்டுட்டு நாம போயிட்டு நான் பண்ணுவேன். அந்த சமயத்துல பூஜை ரூம் எல்லாம் தொடச்சி இல்லையா விளக்கு ஏத்துறது, பூவை சாத்துறது, இது அந்த வேலை அதுவுமே பக்தி தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஓகே. ஆனா மங்களாரத்திக்கு நாம கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் அந்த இடத்துல மிஸ்ஸிங் ஆயிடும். ஓகே. அதனால வந்து டிடிஸ்க்கெல்லாம் நம்ம ரெஸ்பெக்ட் காலையில நம்ம எழுந்த உடனே அவங்களுடைய தரிசனத்தை பெற்ற பிறகு அன்றைய பொழுது எல்லாமே நம்ம பக்தி பாவத்தோட எடுத்துட்டு போகிறதுக்கு அவங்களுடைய கருணை நமக்கு தேவை. ஒவ்வொரு செயலையிலுமே நம்ம வந்து பக்குவமா வந்து ஆலோசித்து செயலாற்றுவதற்கு அந்த சாதுரியம் என்பது இறைவனிடத்திலிருந்து வரக்கூடிய அனுகிரகம், குரு பரம்பராவுடைய அனுகிரகம் தான். ஸோ இத்தனையுமே நம்ம சாதிக்கிறோம்னாக்கா இது நம்முடைய புத்தி கிடையாது. ஓகே. வாட் எவர் வி ஆர் அச்சீவிங் இன் அ டே, இல்லையா, நம்ம எதையுமே சாதிக்கிறோம்னா அது அனைத்துமே கிருபை அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் மனசுல வந்து பதிய வச்சுக்கணும். எதுவுமே நம்மளுடைய கிரெடிட் கிடையாது. ஓகே. நம்ம கிரெடிட் எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அகங்காரம் என்பது வரும். ஓகே. கூடவே அது ரெடியா காத்துன்னு இருக்கு அகங்காரம் வந்து. ஓகே. நம்ம எந்த குணத்தோட இருக்கணுமோ அந்த குணத்துக்கு ஏற்றவாறு, எஸ்பெஷலி நாலேஜ், ரொம்ப நாலேஜா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எங்க வேணாலும் வந்து இடிக்கும். வந்து நாலேஜ் இருக்கிறவங்க வந்து அகங்காரத்தை வந்து கண்டிப்பா வெளிப்படுத்துவாங்க. ஓகே. அதனால அதாவது நான் தான் ஞானம் அப்படிங்கிறது, நான் ஞானமும் அல்ல அப்படிங்கறது வந்து நம்ம மனசுல எப்பவுமே வந்து, அதாவது ஒன் ஆஃப் த கமெண்ட்ரி, யாருடைய கமெண்ட்ரி, விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூர் அவருடைய கமெண்ட்ரி தான் நினைக்கிறேன். காலையில எழுந்த உடனே செருப்பால ஒரு 20 அடி, அது நம்மளே படிச்சோம் இல்லையா. அதுக்கப்புறம் நைட் லேட்டஸ்டா கூட படிச்ச ஞாபகம் இருக்கு. தொடப்பத்தால 10 அடி அடிச்சுக்குவேன் நானு. செருப்பாலையும் தொடப்பத்தால் தலையில இது செருப்பால எதுக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்க. செருப்பும் தொடப்பும் மாதிரி சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க யாருமே கிடையாது. கரெக்டா? செருப்பு நம்மளுடைய பாதங்களுக்கு சேஃப்டி கொடுக்குது. அது தன்னையே இழந்து செருப்பு நம்ம தேஞ்சு போகுது இல்லையா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வந்து அது ஓடாது. சரஸ்வதி தாக்கூர் பிரபுபாதோட குரு தானங்க மாதாஜி சொன்னது. அப்படி பிரபுபாதருடைய குரு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவரும் சொல்லியிருக்காரு. கரெக்ட். அவரும் சொல்லியிருக்காரு. அப்புறம் வேற ஒரு வியாக்கியானத்துல கூட படிச்சிருக்கேன் நான். அதாவது ஒரு பர்டிகுலர் டெம்பிள் இதை இன்னைக்கு கூட வழக்கமா வச்சிருக்காங்க. ஓகே. ஸோ காலையில வந்த உடனே அங்க அதுக்குன்னே வச்சிருக்கக்கூடிய செருப்பு, அடிக்கிறதுக்குன்னே வச்சிருக்க செருப்புல 20 அடி அடிச்சுப்பாங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து தொடப்பத்தால 10 அடி அடிச்சுக்குவாங்க. ஸோ தொடப்பம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாமே சுத்திகரிக்கிறது இல்லையா. ஸோ அதுவுமே வந்து, அதாவது ஒரு இழிவான ஒரு செயல் செய்யறதுக்கு வந்து தயாராகி இருக்கக்கூடிய ஒரு ஜீவனோ ஒரு பொருளோ வந்து வாழ்க்கையில வந்து தன்னையே தியாகம் செய்கிறது என்று அர்த்தம். ஓகே. ஸோ வீட்டுல இருக்கக்கூடிய அழுக்க துடைக்கிறதுக்கு வந்து அதாவது துணி, அதாவது ஒரு இது, அடுத்து வந்துட்டு தொடப்பம், இதெல்லாமே வந்து நம்ம எங்க வைப்போம், ஒரு தனியா ஒரு இடத்துலதான் வைப்போம். பொதுவான எல்லா இடத்துலயும் உபயோகப்படுத்துற இடத்துல வைக்கவே மாட்டோம் இல்லையா. அதுக்குன்னு ஆனா அதையுமே வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இடத்துல வைக்கணும். அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சேஃப்டி மாதிரி பண்ணி வச்சு அந்த இடத்துல தான் வைக்கணும். ஸோ தட் ரெஸ்பெக்ட் வி ஷுட் கிவ். ஏன்னா வீட்டுல இருந்த அழுக்கெல்லாமே அது நமக்கு எடுத்துக்கிறது. ஓகே. அது போல இது எதுக்கு சொல்றேன்னா, அந்த அகம்பாவம் என்பது நமக்கு எப்ப வேணாலும் தலையை தூக்கும். அதனால அந்த அகம்பாவத்தை வந்து எப்பவுமே நாம தட்டி வைக்கணும். ஆனா மங்களாரத்தில 30%
உங்களுக்கு வந்து அதாவது 100% வந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா, அதாவது மங்களாரத்தில 30% வரும், 40% ஜெபம்ல வரும், 70% உங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி பாவத்துல முன்னேற்றம் அடையிறது எதுனாக்கா இந்த 2 விஷயங்கள. மிச்சம் இருக்கக்கூடிய 30% ஸ்ரவணம், கீர்த்தனம் இதுல வரும். இப்போ நம்ம எடுத்து சொல்லக்கூடிய டீச்சருக்கு கூட எவ்வளோ அதிகபட்சமா ஒரு 15% தான் எலிவேஷன், அதுக்கு மேல கிடையாது. கேட்கறவங்களுக்கு 15%, சொல்றவங்களுக்கு 15%. ஸோ பக்தியினுடைய அதாவது எலிவேஷனுடைய பர்சன்டேஜ் இப்படிதான் அதாவது சொல்லப்பட்டிருக்கு ஆச்சாரியரால. ஓகே, ஸோ மங்களாரத்தி 30% எதுவுமே இல்லாம மங்களாரத்தி 30% வருதுன்னா போயிட்டு நம்ம வந்து மங்களாரத்தி பார்க்கலாம் இல்லையா? மியூட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோன் வீட்டில் எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகுதாக்கா மியூட் பண்ணிட்டு நீங்க வந்து மனசளவுல பாடிக்கோங்க. நீங்க உங்க மனசை லயிக்கிறது தான் முக்கியமே தவிர சப்தமா நீங்க பாடணும்னு அவசியம் கூட கிடையாது. ஆனா நீங்க மெல்லிய சப்தத்துல நீங்க பாடினீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் உங்களுக்கு ஆக்சுவலி, அதாவது நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அது போய் சேரும். இதை என் வீட்லயே என்னுடைய தங்கை மகள் இடத்துல நான் பார்த்துட்டு இருக்கேன். ஷி ஹஸ் ரெனவுன்ஸ்ட் நான்வெஜ். ஆக்சுவலி நான்வெஜ்ஜை விட்டுட்டு பெரியம்மான்னு சொல்லிட்டான். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்திருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனா என்னுடைய தங்கையினுடைய மகள் பாஸ்ட் 2 வருஷமா எங்க வீட்டுல தான் இருக்கா, படிச்சுட்டு இருக்கா. ஓகே, வீட்டுல நான் எதுவுமே செய்யறது, வி ஆர் பேசிக்கலி நான் வெஜிடேரியன் ஃபேமிலி தான். ஆனா எங்க வீட்டுல 20 இயர்ஸா நாங்க இது பண்றது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது வேற, இங்க வந்த பிறகு விடலை, அதுக்கு முன்னாடியே விட்டாச்சு. ஆனாலுமே வந்து ஷி ஹஸ் பிகம் சோ ஸ்ட்ராங். வை? பிகாஸ் காலையில நாம மங்களார்த்தி அந்த பாட்டு பாடுறோம் இல்லையா, அந்த வைப்ரேஷன் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா போய் சேரும். அவங்களுக்கும் சேர்த்து ஒரு பிரார்த்தனை நம்ம பண்ணணும். ஓகே, அடுத்தவங்க நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை வந்து சாமானியமா அவங்களால எழுப்ப முடியாது. வெளியில இருக்கிறவங்களுக்கு நீங்க 10 பேருக்கு வேணாலும் சொல்லி கொடுத்துடலாம். ஓகே, ஆனா சாமானியமா நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள நம்ம எழுப்புறது அவ்வளவு சாமானியம் கிடையாது. ஏன்னா தட் இஸ் பவுண்டட் பை த ரிலேஷன்ஷிப் இல்லையா? ஸோ அது வந்து பந்தத்தோடு இருக்கிறதுனால, அதாவது கருத்து வேறுபாடுகள் என்பது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் சொல்றதும் அவங்க சொல்றதும் ஏத்துக்கக்கூடிய ஒரு பாவம் வரலன்னா கண்டிப்பா வீட்டுல என்ன ஆகும்? சண்டை சச்சரவுகள் தான் ஆகும் இல்லையா? அதனால வந்து மௌனமா இருந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஃபியூச்சர்ல கண்டிப்பா அதனுடைய பாதிப்பு பிள்ளைங்களுக்கு இருக்கும். ஓகே, அதனால பக்தி பாவத்தை அவங்க இப்ப எடுத்துக்க முடியலன்னாலும் பக்தியை வந்து அகெயின்ஸ்டா போகாத அந்த நிலைய என்னால வீட்டுல பார்க்க முடியாது. ஓகே, முன்னாடி அகெயின்ஸ்டா இருந்தவங்க இப்போ நியூட்ரலா இருக்கக்கூடிய நிலையை பார்க்க முடியாது. அதனால எல்லாம் பகவானுடைய கிருபை, குரு பரம்பரானுடைய கிருபை, இத்தனை கிரெடிட்டுமே அவங்களோட தான் இல்லையா? நாம அதை எழுந்து செய்யறதுக்கு கூட அவங்க கிருபை வேணும், இல்லைன்னா கண்டிப்பா செய்ய முடியாது. அதனால லெட் அஸ் சரண்டர் டு த குரு பரம்பரா, குரு மகாராஜ். ஓகே, அண்ட் தென் டு த சுப்ரீம் லார்ட். அப்போ ஆட்டோமேட்டிக்லி சரணாகதி, அதாவது சரணாகதி, அடுத்து வந்து ஒரு அடக்கத்தோட கேள்விகள் கேட்கறது, தொண்டு புரியறது. இது 3 தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். SSS ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 3 S ரொம்ப முக்கியம். சரண்டர், சப்மிசிவ், சர்வீஸ். இந்த 3 S வந்து நீங்க ஐ திங்க் நேற்று மாதாஜி உங்களை படிக்க வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? இந்த 3மே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 3மே வந்து அதாவது செகண்ட் சாப்டர், செகண்ட் கேண்டோ, 5th சாப்டர்ல வந்து நீங்க படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த 3 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த 3ஐயுமே நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ஸோ எப்படி எந்த பாவத்தோட செய்யணும்? இப்போ அந்த 1/2 மணி நேரம், காலையில 1/2 மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அந்த 1/2 மணி நேரம் நாம இறைவனுக்கு சப்மிட் பண்றது வந்து நம்மள கமிட்டடா இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ 30% நம்முடைய ஆன்மீக வளர்ச்சி வந்து மங்களாரத்தில தான் வருது. ஓகே, அடுத்து 40% ஜபத்துல வருது. ஸோ இந்த 70% உங்க கையில தான் இருக்கு. சிம்பிளா பண்றது 30 ஆல்ரெடி 16 மாலை பண்ணிட்டு இருக்கீங்க, தட் இஸ் ஃபைன். அது நீங்க 8 மணி 9 மணிக்குள்ள முடிச்சா கூட பரவாயில்ல, நோ இஷ்யூஸ். ஓகே, ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா? எப்படி பக்தி பாவத்தை எடுத்துட்டு போகணும்ன்றது? ஓகே, ஸோ முக்கியத்துவம் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நாம தமிழ்ல 100 சில்லற பேர் இருக்காங்க, அட்லீஸ்ட் அந்த அதுல ஒரு 80%ஆவது அட்டன் பண்ண பார்க்கணும். ஓகே, வேற இடத்துல இருக்கக்கூடிய மங்களாரத்தி எல்லாம் நமக்கு பார்க்கணும்னு தோணும் இல்லையா? அதை நீங்க யூடியூப்ல வந்து நீங்க அப்புறமா கூட நீங்க பார்த்துக்கோங்க. இல்லைன்னா யூடியூப்ல டிவில வச்சுட்டு உங்க போன்ல நீங்க அங்கேயே நேரா வச்சுட்டு, நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். மேல வந்து யூடியூப்ல போயிட்டு இருக்கோம்,
கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ராதா கோவிந்த் அது போயிட்டு இருக்கும். ஸோ டிடிஸ்க்கு வந்து நாம நமஸ்காரங்கள், இங்க நடக்கக்கூடிய சேவை எல்லாமே மியூட் தான். ஸோ மியூட்ல இருந்த சப்தமே கேட்காது இல்லையா? அதாவது டிவி சப்தமும் கிடையாது, ஃபோன் சப்தமும் கிடையாது. ஓகே, ஸோ நீங்க பாடலை மெதுவா மனதளவுல பாடி நீங்க பகவான்கிட்ட வந்து நீங்க சேவிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படின்னா அதை விடவே முடியாது அப்படின்னாக்கா நீங்க அந்த மாதிரி தான் நீங்க பண்ணணும். ஸோ நான் மாயப்பூருக்கு வந்து நரசிம்ம ஆரத்திக்காக மெயினா பார்ப்பேன் நான். ஓகே, அதனால வந்து நீங்க யூ பிராக்டிஸ். மங்களாரத்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவனிடத்துல பக்தி கொள்றது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பண்ணலன்னா பக்தி பாவத்துல கண்டிப்பா முன்னேற்றம் வராது. பேரளவுல வந்து நாம வந்து ஏதோ நம்ம பக்தி பண்ணறோம்னு நினைப்போம் இல்லையா? ஆனா உண்மையிலே அந்த பாவத்தை நாம வளர்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம கனிஷ்ட அதிகாரி நிலையில தான் உட்கார்ந்துருப்போம். பார்க்கலாமா நாளைக்கு எல்லாருமே? ஸோ டீச்சர்ஸ் யாரெல்லாம் இங்க இருக்கீங்க? மல்லிகா மாதாஜி இருக்கீங்க, ராதா ஜெகநாத் மாதாஜி இருக்கீங்க. ஓகே, ஸோ வேற யார் டீச்சர்? சித்ரா சுப்பிரமணியன் மாதாஜி. ஓகே, அவங்க இங்கிலீஷ்ல கண்டிப்பா பண்ணுவாங்க, தமிழுக்கும் வந்து சொல்லுவாங்க. அடுத்து வேற யார் இருக்கிறது? தமிழும் போடணுமா மாதாஜி? 2 போடணுமா? அந்த ஹரே கிருஷ்ணா. இல்ல நீங்க எங்கேயோ ஒண்ணு போடுங்க, நோ இஷ்யூஸ். ஆனா உங்க கிளாஸ் லலிதா மாதாஜி, லலிதா வினோத் மாதாஜியோட பார்த்தேன். அவங்க இங்கிலீஷ் டேஷ் தமிழ் 2ம் போட்டிருக்காங்க. ஆமா, நான் தமிழ்ல தான் போட்டிருக்கேன். நான் இங்கிலீஷ் படிக்கிறேன், இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கிறேன். ஆனா நான் ஒன்லி தமிழ் தான் போட்டிருக்கேன். ஃபைன், எங்க ஒன்னு அக்கவுண்ட் என்ன கூட பரவாயில்ல, நோ இஷ்யூஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா, சாரி. அது இங்கிலீஷ் லிங்க் கேட்டேனே மாதாஜி, நீங்க கொடுக்கவே இல்லை எனக்கு. எதுக்கு மாதாஜி? பக்தி சாஸ்திரிக்கா? ப்ரீ பக்தி சாஸ்திரி L2க்கு. L2 சித்ரா மாதாஜி நான் கொடுக்கிறேன். கொடுக்குறீங்களா? யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும் மாதாஜி? ராதா ஜெகநாத் மாதாஜி. ஓகே மாதாஜி, கொஞ்சம் நம்பர் நீங்க எனக்கு இதுல அனுப்பிடுவீங்களா? இந்த சாட்ல போட்டுருங்க மாதாஜி, அவங்க எடுத்துப்பாங்க. ஓகே மாதாஜி, ஹரே ஸோ நாளைக்கு நான் பார்க்கணும், நிறைய பேர் இருக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அண்ட் ஒன் மோர் திங், நம்ம எல்லாருக்குமே சேவை மனப்பான்மை உண்டு, பக்தியில இருக்கணும்ன்றது எல்லாமே உண்டு, ஆட்டிடியூட். ஆனா நம்ம வந்து முயற்சியில தான் நம்ம வந்து பின்தங்கி இருப்போம். அந்த முயற்சியை வந்து நம்ம இறைவன் பாதங்கள்லையுமே, அதுக்கப்புறம் நித்யானந்த பாதங்கள்ல வந்து நம்ம சமர்ப்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கலி பக்தி பாவத்தை வந்து அவர் பெருக்கி கொடுப்பார். ஸோ ஹி இஸ் த ஆதி குரு இல்லையா? ஆதி குருவா இருக்கக்கூடிய பலராமருடைய அம்சம் அவர். அதனால அவரிடத்தில் நம்முடைய பிரார்த்தனை, கருணை என்பது அவரிடத்தில் நிறையவே உண்டு இல்லையா? ஜகாய் மதாய் போன்றவர்களுக்கு அவ்வளவு கருணை கொடுத்தார் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் கருணை கொடுக்க மாட்டாரா என்ன? அதனால நம்ம அவர்கிட்ட கண்டிப்பா கேட்கணும். ஓகே, ஃபைன். நாளைக்கு பார்க்கலாமா எல்லாருமே? நானு உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் எலிவேஷனுக்கு தான் நீங்க வரீங்க. ஓகே, இட் இஸ் நாட் டெம்பிளுக்கு. இதுல எந்த ஆதாயமே கிடையாது. இதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் மாதாஜி. ஒரு நான் 3 டேஸா வந்துட்டு இருக்கேன் மாதாஜி. கிரேட். ஸோ யாரெல்லாம் இது வரைக்குமே வந்து அட்டென்ட் பண்ணாம இருக்கிறவங்க தயவு செஞ்சு, அப்புறம் எல்லா கிளாஸஸ்லயுமே டீச்சர்ஸா இருக்கிறவங்க, நீங்க டீச்சர்ஸ் எல்லார்கிட்டயுமே சொல்லி எல்லா டிவோட்டிஸுமே அட்டென்ட் பண்ண வைங்க. சரிங்களா? ஸோ வி ஷுட் லெட் தெம் ஆல்சோ கெட் த பெனிஃபிட் இல்லையா? ஸோ இது எனக்கு தெரிஞ்ச விஷயம், சிறிய விஷயத்த மட்டும்தான் உங்களுக்கு நான் பகிர்ந்துனேன். ஸோ ஒருத்தருடைய ஆன்மீக வளர்ச்சி பாவம், அப்போ நீங்க பிரபுபாதர் கிட்ட வேண்டிக்கிறது, நம்ம குரு மகாராஜ் கிட்ட வேண்டிக்கிறது இல்லையா? ஸோ ஆன்மீக ஆஸ்க் ஆல் த ஸ்பிரிச்சுவல் திங்ஸ் மட்டும்தான் கேளுங்க. பௌதிகத்தை எதையுமே அங்க எடுத்துட்டு வராதீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம இப்ப சாண்டிங் மங்களாரத்தி பண்ணோம், அதனுடைய கூகுள் ஃபார்ம் எங்க இருக்கு மாதாஜி? நான் பார்த்து எனக்கு கிடைக்கல மாதாஜி, அதுல அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு. சாண்டிங் மங்களாரத்தி. ஆமா மாதாஜி. அது செப்பரேட்டா வேற இதுல வருதா மாதாஜி? வேற வாட்ஸ்அப்ல வருதா மாதாஜி? நேத்து ஒண்ணு வந்துச்சு, நீங்க 3 காலம் வந்திருந்தது. நீங்க டெம்பிள்லயே பண்றீங்களா, உங்க வீட்டுல பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் வந்து, நான் டெம்பிள் இதுல மங்களாரத்தி ஸ்பெஷலா வருமா மாதாஜி கூகுள் ஃபார்ம்? நம்ம இப்ப நீங்க போடுற மாதிரி அப்படி தனியா வருமா மாதாஜி? போட்டிருக்காங்க, மணிமேகலை மாதாஜி போட்டிருக்காங்க. நம்ம இதுதான் போட்டிருக்கிறது. எந்த லிங்கும் கிடையாது. அதனாலதான் கேக்குறேன் மாதாஜி. அப்புறம் எப்படி மாதாஜி நம்ம அட்டெண்டன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறது, நான் இருக்கிறேங்கிறது? இப்ப நீங்க உங்க கிளாஸ்ல நீங்க ஒரு நிமிஷம் நீங்க எல்லாருமே இப்ப என்னன்னா ஜூம் அக்கவுண்ட்ல போயிட்டு அவங்க எடுத்துப்பாங்க.
எனக்கு வந்து இஃப் ஐ கோ அண்ட் சிட் என்னோட லிங்க்ல எத்தனை கிளாஸ் நடக்குதாலும் அத்தனை கிளாஸ்னுடைய டைம் ஸ்லாட்ல போயிட்டு நான் பார்த்தேன்னா எத்தனை டிவோட்டிஸ் அட்டன் பண்ணாங்கன்றத எடுத்துருவேன் நான். அது மாதிரி டெம்பிள் ஆல்சோ இஸ் டூயிங். ஸோ யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்கன்றத வந்து அவங்க ஜஸ்ட் வித்தின் 5 minutes தே வில் எக்ஸ்போர்ட் இட் ஆக்ட். அதனால நேத்து வந்து சொன்னாங்க தமிழ்ல இத்தனை பேர் வந்தாங்க, மலையாளத்துல அப்படி வந்து ஒரு பிரபுஜி எல்லாமே சொன்னாங்க அவங்க. இன்னைக்கு அப்படி படிக்கல மாத்தாஜி. இன்னைக்கு ஏன் படிக்கலனாக்கா, நான் அதாவது லாங்குவேஜ் லீடர்ஸ் வந்து அதை கவுண்ட் பண்ணி அந்த லாங்குவேஜ் குரூப்ல போடணும். இன்னைக்கு யாருமே போடல. அதனால சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஆனா லேட்டா போட்டேன். யாருமே போடாதனால அவங்க இன்னைக்கு சொல்லவே இல்லை அவங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த மந்த்துக்குள்ள அட்டெண்டன்ஸ் போடல மாதாஜி. பிப்ரவரி 1st இருந்து இல்ல. அப்படியா? ஆமா, பிப்ரவரி நான் வந்து மேல ஹெட்டிங்ல போய் பிப்ரவரி 1st நேத்தும் போட்டேன், பிப்ரவரி 2 இன்னைக்கும் போட்டேன். பட் போன மாசம் வரைக்கும் என்ன இருந்ததுன்னா ஃபுல் டேட்டும் இருந்தது, பிரசன்ட் ஆப்சென்ட் இருந்தது. இந்த மாசத்துக்கு அப்படி போடல, அதனாலதான் உங்களால சொல்ல முடியல மாதாஜி. பட் பண்றோம் அது யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அவங்க எல்லாம் பண்றோம். பட் டேட் வைஸ் அதுல இல்ல. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் மாதாஜி நான் இங்க யூஎஸ்ல இருக்கிறதுனால என்னால அவங்க ராதா மாதாஜியோட நம்பர் சேவ் பண்ண முடியல. ஸோ நான் சாட்லயே போட்டுட்டேன். சாட்லயே லிங்க் எல்லாம் ஆல்ரெடி அனுப்பிட்டேன் மாதாஜி. அவங்க எடுத்துக்கிட்டோம் அதுல இருந்து. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஐ திங்க் ஜெகநாத் மாதா ராதா ஜெகநாத் மாதாஜி எடுத்துக்கோங்க, அதுல இருக்கு. எடுத்துக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கோயில் லிங்க் ஓபன் ஆகுறது இல்ல. டிஎம் போறதுக்கு கோயில் லிங்க் ஓபன் ஆகுறது இல்ல. எப்படி போறது? அது கண்டினியூ அட்டென்ட் பண்றேன் நானு. பாத்துருப்பீங்க. அட்டெண்டன்ஸா உங்க பேரு நான் அதான் இப்ப சொன்னேன்ல பிரபுஜி, எல்லாருமே போடலனாலும் இந்த கூகுள்ல போய் வெப் ப்ரௌசர்ல போய் லாகின் பண்ணும்போது இந்த ஜூம் அக்கௌண்ட்ல காலையில எத்தனை பேர் அட்டன் பண்ணாங்கன்றது மொத்தமே அதுல வந்துடும். சோ அதனால நீங்க அத பத்தி முன்னெல்லாம் கோயில் லிங்க்ல வந்து ஓபன் பண்ணா வருதும். ஓபன் பண்ண முடியுது இல்ல. அது என்னன்னா அதனால என் நேம் ஆட்டோமேட்டிக்கா போதே வழிய டிஎம் போட்டா போக முடியுது இல்ல. வேற ஒண்ணும் இல்ல. நோ ப்ராப்ளம். டிஎம் வந்து நீங்க உங்களுடைய ப்ரொஃபைல்ல போயிட்டு நீங்க எடிட் பண்ணணும், டிஏஎம்னு சொல்லிட்டு. ஐ திங்க் வினிதா கேசரி மாதாஜி பிரபுஜிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா நீங்க அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? விஜயகுமாரி மாதாஜி. மாதாஜி அட்டெண்டன்ஸ் இம்பார்ட்டன்ட். நம்மளோட சின்சியரா அவங்களுக்கு டிவோட் பண்ணணும் அப்படி நான் எடுத்துக்கிட்டேன் மாதாஜி. கூகுள்ல நம்ம பேர் என்ட்ரி ஆகணும் அந்த ஒரு தாட்டே இல்லை எனக்கு. நான் பகவானுக்கு பண்றேன். யார் அட்டெண்டன்ஸ் போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி அந்த இதுல நான் போயிடுறேன். உங்களுடைய ஜூம் அக்கவுண்ட்ல போயிட்டு அங்க ப்ரொஃபைல்னு இருக்கும். அந்த ப்ரொஃபைல்ல போயிட்டு உங்க பேர் இருக்கும். அது பேருக்கு முன்னாடி டிஏஎம் போட்டு ஒரு டேஷ் போட்டு உங்க பேர் அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ அப்படியே மாதாஜி நான் இது லாகிங் பண்ணும்போது தான் டிஎம் எழுதுவேன் மாதாஜி. இல்லாட்டி சேதுலட்சுமி ஐபோன் இல்ல ஒரே வாட்டி பண்ணிட்டீங்கன்னா டிஏஎம் வச்சுக்கணுமா? மாதாஜி நம்ம நேம டச் பண்ணிட்டா பண்ணா வரும் மாதாஜி. அதுல ரீநேம்னு இருக்கும். அந்த நான் பண்றேன் போய் டிஏஎம்னு போட்டுருங்க. அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன் ஸ்கிரீன். இந்த ஷேர் பண்ற ஸ்கிரீன்ல போயிட்டு ஒரு நிமிஷம் ஜூம் இருக்கு இல்லையா? இங்க இந்த ஜூம் அக்கௌண்ட் ஓபன் பண்ண உடனே இங்க இருக்கும் பிரசன்டிங். இதுல போயிட்டு நீங்க உங்களுடைய ப்ரொஃபைல்னு இருக்கு இல்லையா? ப்ரொஃபைல், இது மை ப்ரொஃபைல் கிளிக் பண்ணீங்கன்னாக்கா உங்க ப்ரொஃபைலுக்கு போகும். ஸோ இதுதான் வந்து வெப். நான் இது ஓகே, நான் என்ன பண்ணுவேன்னாக்கா ஐ எம் கோயிங் டு என்னுடைய கூகுள் அக்கௌண்ட் வச்சு தான் நான் இது பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, கேஷவா டாட்டா அச்சுதா அதுதான் என்னுடைய இது. ஸோ அங்கே போகும்பொழுது இந்த இடத்துல போகும்பொழுது பிரபுஜி இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லாரும் பார்த்துக்கோங்க. இதில் உங்களுடைய மீட்டிங்ஸ்ன்னு இருங்க, அக்கௌண்ட் ப்ரொஃபைல் இதில் வந்து டாஸ்க் நோட்ஸ் ஈவென்ட்ஸ் வெபினார் மீட்டிங்ஸ் மீட்டிங்ஸ் கண்ட்ரோல்ஸ்ல இருக்கும் மாதாஜி. அதுலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த டேட்டு அதாவது ஷெட்யூல் பண்ற மீட்டிங் இதுல பாத்தீங்கன்னாக்கா ரிசோர்சிங் பிளான் சொல்யூஷன்ஸ் இதுல இருந்து எடுப்பாங்க. எனக்கு நானும் எடுத்திருக்கேன் முன்னாடி. ஓகே, குளிச்சாச்சு, நீங்க தான் குளிக்கணும். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், ஓகே ஒரு நிமிஷம். அக்கௌண்ட் ப்ரொஃபைல் இங்க போகும்பொழுது
அது எடிட் பண்ற அக்கௌண்ட் எடிட் பண்ண முடியும். ஒரு நிமிஷம். இங்க இருக்கு பாருங்க, இங்க எடிட்னு இருக்கும். இங்க போனீங்கன்னாக்கா டிஸ்ப்ளே நேம் அப்படின்னு இருக்கும். அங்க போயிட்டு நீங்க டேம், நான் எதுக்குனாக்கா பின்னாடி போட்டிருக்கேன்னா ஸோ ஈஸியாக வந்து யார் வேணாலும் என்னுடைய அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறதுனால அவங்க பேர் ரீநேம் பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்காக தான் நான் கடைசியில் போட்டிருக்கேன். என்னோட அக்கௌண்ட் மல்டிபிள் பீப்புள் யூஸ் பண்ணுறதுனால நான் இப்படி பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே டேம்னு கொடுத்து டேஷ் கொடுத்து உங்கள் பேர் போட்டுருவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் கீழே இருக்கு பாருங்க, சேவ் பண்ணிட்டீங்கன்னாக்கா சேவ் ஆகிடும். புரிஞ்சுதுங்களா? இவ்வளோதான். ஒன்லி உங்களுடைய ப்ரொஃபைல் போயிட்டு எடிட் யுவர் நேம், ப்ரொஃபைல் நேம்னு இருக்கும். அதில் போய் TAMன்னு போட்டிங்கன்னா பர்மனண்ட்டாக இருந்துடும். ஓகே, ஸோ இது தெரியாதவங்க இந்த ரெக்கார்டிங்லேயே இருக்குது, நீங்கள் இதை உபயோகப்படுத்தி பண்ணிக்கோங்க. சரிங்களா? நோ இஷ்யூஸ். செஷன் போகலாமா? போகலாம் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. அப்படி உங்களுக்கு பண்ண முடியலன்னா ஐ திங்க் ரீச் அவுட் டு த அட்மின்ஸ். ஓகே, அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஐ திங்க் அட்மின்ஸ் எல்லாம் கூட இதில் இருக்காங்க, டீச்சர்ஸும் இருக்காங்க. ஸோ ஒன்லி யூ ஹவ் டு கோ டு யுவர் ப்ரொஃபைல், போயிட்டு எடிட் நேம்னு இருக்கும், டிஸ்பிளே நேம், அதை வந்து எடிட் பண்ணிங்க. ஆட்டோமேட்டிக்கலி அது உங்களுக்கு வந்து உங்கள் சேவ் பண்ணிட்டீங்கன்னாக்கா அது அப்படியே நின்று போயிடும். சரிங்களா? எனி டவுட்ஸ்? நோ மாதாஜி. இப்போ உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே வரும். கூகுள் நீங்கள் ஜூம் அக்கௌண்ட்டு போகும்போது இந்த டிஸ்பிளே வந்து ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இது வரிசையாக இருக்கும். ஃபோனில் வந்து எப்படி இருக்கும்ன்ற ஒரு வாட்டி சொல்கிறேன். அதுவுமே ஃபோனில் ஜூமு ஒரு நிமிஷம். ஹோம் ஃபோனில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டாப் ரைட் கார்னரில் ஹோம்னு இருக்கும் இல்லையா? அங்கே உங்களுடைய ப்ரொஃபைல் டிஸ்பிளே ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கனாலே அந்த ப்ரொஃபைல் இதுக்குள்ளே போகும். போனீங்கன்னா உங்கள் பேர் எல்லாமே அதில் மை ப்ரொஃபைல்னு இருக்குது ஃபோனில். அந்த மை ப்ரொஃபைலில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிங்கனாக்கா டிஸ்பிளே நேம், அது பக்கத்தில் ஒரு ஆரோ இருக்கும் இல்லையா? அந்த ஆரோவில் போயிட்டு நீங்கள் அந்த ஆரோ கிளிக் பண்ணிங்கனாக்கா ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் டிஸ்பிளே நேம்னு இருக்குது. அங்கே போய் டேம்னு போட்டுட்டு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்னரில் வந்து சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஒரு நிமிஷம், நான் இப்படி ரொம்ப வெள்ளையா ஒரு நிமிஷம். கொஞ்சம் குறைச்சிட்டு டிவைஸ் டிஸ்பிளே நேம் தெரியறதா? ஸோ இந்த கார்னரில் வந்து உங்களுக்கு சேவ்னு ஆப்ஷன் இருக்குது. இங்கே வந்து டிஸ்பிளே நேம்னு இருக்குது. ஸோ இப்படி ஆரோவில் போனீங்கன்னாக்கா இந்த இதில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே இந்த டாப் கார்னரில் வந்து ப்ரொஃபைல் இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணிங்கனாக்கா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் போனீங்கன்னாக்கா இங்கே மை ப்ரொஃபைல்னு இருக்குது. இந்த மை ப்ரொஃபைல்னும் போது இந்த ப்ரொஃபைல் எல்லாம் ஓப்பன் ஆகும். இங்கே டிஸ்பிளே நேம்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இன்னொரு பேஜுக்கு போகும். போனீங்கன்னாக்கா லாஸ்ட் நேம் ஃபர்ஸ்ட் நேம் அதுக்கப்புறம் கீழே டிஸ்பிளே நேம்னு இருக்குது. உங்கள் பேரை வந்து டேம்னு போட்டு முடிச்சுட்டு மேலே சேவ் பண்ணிங்கனாக்கா ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா டைம்லையுமே அது வந்து நிறுந்து போயிடும். சரிங்களா? நோ இஷ்யூஸ். ஐ திங்க் ஜானகிராமன் பிரபுஜி நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. எது டவுட் இருக்கா? இல்ல மாதாஜி. ஓகே, எல்லா டவுட்டும் கிளியர் ஆயிடுச்சா? நம்ம செஷனுக்குள்ள போகலாமா? இன்னைக்கு ஜெனரல் டாக் நிறைய ஆயிடுச்சு. காரணம் கிட்ட கொடுத்தா செய்யணும். ஹரே கிருஷ்ணா. யாராவது உங்க பேரங்கிட்ட கொடுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, அப்ப டேம்ன்ற வந்தோடனே என்ன பண்ண அப்புறமா இல்லைன்னா பேரெல்லாம் எடிட் பண்ணாத அவங்கள போயிட்டு நான் பார்க்கணும். இப்போ இன்னைக்கு நான் சரவணன் பிரபுது பார்த்தேன், அந்த மாதிரி விஜயகுமாரி மாதாஜி பார்த்தேன். ஃபர்ஸ்ட் 23 பேர் தான் போட்டேன், 25 பேர் போட்டேன், 23 பேர் போட்டேன், அதுக்கப்புறம் 25 ஷேர் பண்ணேன், 25 என்னோட சேர்த்து 26 ஷேர் பண்ணேன். கடைசியில் சங்கீதா மாதாஜி 27 பேருன்னு சொன்னாங்க, அவங்க கவுண்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ அதனால நம்ம வி ஹாவ் டு, அதாவது பேர் முன்னாடி டேம் இல்லைன்னா எங்களுக்கு கண்டிப்பா அந்த இடத்துல வந்து கண்டிப்பா தெரியாது. ஏன்னா முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு 200-300 பேர் இருக்காங்க ஜென்ரல்ல இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி பேர் மாற்றம் தெரியாம தான் இருக்காங்களோ என்னோ தெரியல. அதனால நீங்க எப்படி வந்து உபயோகப்படுத்திக்கணும். சரிங்களா?
மாதாஜி இனிஷியேஷன் நேம் தானே போடணும் மாதாஜி. டீம் நேம் போட்டு அப்படி எழுதலாம் மாதாஜி. மாதாஜி டெய்லி இனிஷியேஷன் பேர் எடுத்தவங்க இனிஷியேஷன் பேர், மாதாஜி. இல்லாதவங்க வந்து நார்மல். மாதாஜி சாட்ல வந்து நேம் எழுதணுமா மாதாஜி? எங்கேயுமே யாருமே எழுதணும். நீங்க சாட் எல்லாம் டிசேபிளா இருக்கும் அந்த சமயத்துல. சொல்ல அதுவே வந்துருமே அதுல நம்ம அட்டன் பண்ணும்போது நம்ம நேம் வந்துருமே. அது இப்பதான் உங்களுக்கு காட்டினேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கு. செட்டிங்ல போனா அட்டெண்டன்ஸ், மீட்டிங் அட்டெண்டன்ஸ் வந்துடும். நான் எடுத்திருக்கேன் நான். அதனால வந்து டெம்பிள் அப்படிதான் எடுக்க போறாங்க, எனக்கு அது தெரியும். ஓகே ஃபைன். நாம் இப்போ we'll go to the session. So ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யா நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் முதீரயேத். ததோ ஜெயம் முதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தே பவதி நைஸ்திகே. பக்தே பவதி நைஷ்டிகே. ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நாம் இன்னைக்கு 7வது சாப்டர் எடுக்கிறோம் இல்லையா? 7 பரத மன்னரின் செயல்கள். இந்த அத்தியாயத்துல மொத்தம் 14 ஸ்லோகங்கள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த 14 ஸ்லோகங்கள்ல வந்து முதல் 7 ஸ்லோகங்கள் வந்து பரத மன்னர் ஆட்சியை பற்றியும் மற்றும் அவர் ஆற்றக்கூடிய, அதாவது சாக்ரிஃபைசஸ்னா இந்த இடத்துல யக்னங்கள், அதை பற்றியுமே சொல்லப்படுறது தான். ஸோ அவருக்கு திருமணம், அவருடைய பிள்ளைகள் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து இந்த பாரத வருஷத்தை வந்து எவ்வளவு அழகா ஆண்டார் என்பதை சொல்றது வந்து முதல் 4 ஸ்லோகங்கள். 5லிருந்து 7வது ஸ்லோகம் வந்து அவர் வந்து பக்தியின் இது பிரகாரம் பகவான் வாசுதேவருக்கு வந்து அவர் வந்து ஆற்றக்கூடிய யக்னங்களை பற்றி, அதாவது 5லிருந்து 7வது ஸ்லோகம் வந்து எடுத்துரைக்கப்படும். அடுத்து 8லிருந்து 16 அவர் வந்து 50 வயதானா ரிட்டையர்மெண்ட் இல்லையா. ஸோ அந்த காலகட்டங்கள் வந்த பொழுது தன்னுடைய மகனுக்கு மணிமகுடம் சூட்டிவிட்டு அவர் வந்து காட்டை நோக்கி செல்கிறார். ஸோ ரினவுன்சியேஷன் இல்லையா, துறவரத்தை எடுத்துக்கிண்டு, அதாவது வானப்பிரஸ்த நிலையில வந்து பகவானுக்கு யஜ்ஞங்கள், புலக ஆசிரமத்துக்கு போறார் இல்லையா. எந்த இடத்துல? புலக ஆசிரமம். மீண்டும் கூட அவர் மானாக பிறக்கும் பொழுது அந்த இடத்திலேயே தான் அவர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அத்தியாயங்கள்லேயே நம்ம படிக்கும் பொழுது அதை ஜடபாரதர் அந்த எல்லாமே நம்ம படிப்போம். ஸோ இனிமே ஃபோக்கஸ் வந்து இது வரைக்கும் ரிஷபதேவரை பத்தி படித்தோம், இனிமே பரத மகாராஜாவுடைய இதை பத்தி படிக்க போறோம். ஸோ 8லிருந்து 10 எத்தனை ஆண்டுகள் அவர் ஆண்டாருன்னா 10,000 கோடி ஆண்டுகள் வந்து ஆண்டாராம். ஓகே, ஸோ 10 கோடி ஆண்டுகள், 10 கோடி ஆண்டுகள் வந்து ஆண்டாராம் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் கண்டகி நதிக்கரை ஓரத்துல இல்ல, கண்டகி நதி எங்க சொல்லுங்க? இப்ப எங்க இருக்கு கண்டக நதி? நேபாள இருக்கு. கண்டகி நதி அந்த கரையோரத்துல இருக்கக்கூடிய புலக ஆசிரமம், அந்த இடத்துல வந்து போனார் அவர். அங்கே வந்து ஹரியை, அதாவது ஹரியினுடைய பக்தியில வந்து ஈடுபடுறதுக்காக அங்கு சென்று விட்டார் அவர். அதன் பிறகு 11லிருந்து 14 வந்து நாராயணரை அவர் வழிபட்டார். பிறகு வந்து அட்டைன் தி சிம்டம்ஸ் ஆஃப் பர்ஃபெக்ஷன், பக்குவம் அடையத்துக்கான அந்த அறிகுறிகள் எல்லாம் அவருக்கு கிடைக்க பெற்றது. ஸோ இதுதான் யாரு? பரத மகாராஜாவுடைய செயல்கள் என்ற தலைப்புல நாம பார்க்கக்கூடியது. ஓகே, நான் முன்னுரை நான் படிச்சிடறேன், அதுக்கப்புறம் ஸ்லோகங்கள் நீங்க வாசிக்கலாம். இவ்வுலகில் மன்னராக திகழ்ந்த பரத மகாராஜாவின் செயல்கள் இங்கு கூறப்படுகின்றன. பரத மன்னர் பல்வேறு வகையான வேத நெறிப்படி சமய சடங்குகளை செய்தார். மேலும் அவர் இறைவனை பல் வழிகளில் வழிபட்டு திருப்தி அடைய செய்தார்.
உரிய சமயம் வந்தவுடன் அவர் இல்வாழ்க்கை துறந்து ஹரித்வார் சென்று அங்கே பக்தி தொண்டு செய்த தன் வாழ்நாளை கழித்தார். தனது தந்தை ரிஷபதேவரின் கட்டளை கிணங்க பரத மகாராஜா விஸ்வரூபனின் மகள் பாஞ்சஜன்யனை மணந்தார். பின்னர் இவ்வுலகம் முழுவதையும் அமைதியும் சாந்தியும் நிலவும் வண்ணம் ஆட்சி செய்தார். முன்னாளில் இப்பூலகம் அஜனாபம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது அஜா அப்படின்னாலே என்ன அர்த்தம்? வெற்றி கொள்ளப்படாதவர் இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில அஜனாபம். பரத மகாராஜன் ஆட்சிக்கு பிறகு இது பரத வருஷம் என்று எனப்படுகிறது. பரத மகாராஜாவுக்கு பஞ்சஜன்னிக்கும் சுமதி ராஷ்டிருப்தன், சுதர்ஷனன், ஆவர்ணன், தூமகேது என்று 5 புதல்வர்கள் பிறந்தார்கள் இல்லையா? சோ பரத மகாராஜாவோட சேர்ந்து 100 பேர் இருந்தாங்க இல்லையா? அதுல எத்தனை பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க அவரோட ஆட்சி புரிவதற்கு? 80 பேர் என்ன ஆனாங்க? ஆக்சுவலி 80 பேர் பிராமணர்கள் ஆனார்கள் இல்லையா? 11 பேரை 9 பேர் 11 பேர் 9 பேர் நவ இது சொல்லுவாங்க, அதாவது அவங்க பரமாம்சர் நிலையிற்கு போனாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 11 பேர் மட்டும்தான் அவருடைய ஆட்சி பொறுப்புக்கு அதாவது அவருக்கு உதவி புரிந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதெல்லாம் நம்ம படிச்சோம் முன்னாடி இல்லையா? இப்போ பரத மகாராஜாவுக்கு 5 பிள்ளைகள். சோ அவங்க இனிமே அரசாழ்வாங்க இல்லையா? பரத மகாராஜா சமய தர்மங்களை நிறைவேற்றுவதில் மிகவும் உறுதியுடன் இருந்தார், ஸ்ட்ராங். ஏன்னா சிறு பிராயத்திலிருந்தே ஒரு தந்தை, எப்படிப்பட்ட தந்தை, பகவானாகவே வந்தவர், அவரிடமிருந்து வழி நடத்துதலை பெற்றவர்கள் இப்படிப்பட்ட தர்மத்தை அறிந்திருக்கிறதுக்கு அதை நம்ம வியப்பாக பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இட் வில் பி ஆட்டோமேட்டிக்கலி இல்லையா? தந்தையினுடைய வழிநடத்துதல் இருந்தது. சோ நிறைவேற்றுதல் மிகவும் உறுதியுடன் இருந்தார். தனது தந்தையின் காலடிகளை பின்பற்றினார். ஆகையினால் அவர் குடிமக்களை மிகவும் வெற்றிகரமாக ஆட்சி செய்தார். இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக அவர் பல்வேறு வேள்விகளை செய்தமையால் சாக்ரிஃபைஸ், அதான் சொல்றது, யக்னங்களை தான் யக்ஞம், தானம், தபம், இது 3 தான் சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, அதாவது அந்த இதுல இவர் யக்னங்களை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. தனிப்பட்ட முறையில் மிகவும் மகிழ்வோடு இருந்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது திருப்தி கொண்டு இருக்கக்கூடிய மனசு, எதை கொண்டுமே அவர் இந்த பிரபஞ்சத்தையே ஆண்டவர் இல்லையா? இந்த பூமண்டலத்தையே ஆண்டார். ஆனா அந்த பூமண்டலத்துல அனைத்துமே தன்னுடைய, அதாவது நமக்கு எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டி, நம்ம ஒரு வீடு வச்சிருக்கணும்னா அந்த ப்ராப்பர்ட்டி நமதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலே இந்த ப்ராப்பர்ட்டி முதன்மையான உரிமையாளர் யாருன்னாக்கா கவர்மெண்ட் தான் இல்லையா? கவர்மெண்ட்டுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸே உரிமம் இருப்பதே அவங்களுக்கு தான். அவங்க தான் நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? நாம ஏதோ பே பண்ணி வாங்கியிருக்கோம், காசு பே பண்ணி. ஸோ ஏன்னா நீங்க பட்டா, அதுக்கப்புறம் டேக்ஸ், இதெல்லாம் நம்ம செலுத்திட்டு இருக்கோம்னா அதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய அதாவது கதை என்னன்னாக்கா, எல்லாமே அதாவது அந்த காலகட்டத்துல அரசனுக்கு சேர்ந்தது இல்லையா? இந்த காலகட்டத்துல அரசாட்சிக்கு சேர்ந்தது. ஓகே, நம்ம யாரும் குழந்தை இல்லாதவங்க ஒருவேளை மரணித்தா அந்த வீடு யாருக்கு போயிடும்னாக்க கவர்மெண்ட் எடுத்துப்பாங்க இல்லையா? அதே மாதிரி பேங்க்ல அமௌண்ட் இருந்து ஒரு இத்தனை ஆண்டுகள் கழிச்சு யாரும் கிளைமே பண்ணல, அவங்க மரணித்து விட்டு இருந்தாங்கனாக்கா அந்த பணம் எல்லாம் எங்க போகும்? கவர்மெண்ட்டுக்கு தான் போகும். ஓகே, ஸோ இப்படி நம்ம இங்க இருக்கக்கூடிய அனைத்துமே கவர்மெண்ட் தான். ஆனா நாம அதை உரிமம் பெற்று இருக்கிறோம் உபயோகப்படுத்திக்கிறது. ஆனா இந்த கவர்மெண்ட்டுமே யாருடைய பிரதிநிதியாக செயல்படுகிறது? யாருடைய பிரதிநிதியாக செயல்படுகிறது இந்த கவர்மெண்ட்? இறைவனுடைய பிரதிநிதியா, பகவான். ஓகே, சோ இப்ப புரியறதா நமது இல்ல இந்த ஆஸ்திகள் என்று நாம் எப்படி நினைக்கிறோம்னு இல்லையா? இப்ப இந்த லாஜிக்லயே, இந்த பௌதீக உலகத்திலேயே நாம ஹவு வி ஆர் ஆக்சுவலி பவுண்டட் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நம்ம சுதந்திரமானவர்களே கிடையாது இல்லையா? அனைத்துமே சார்ந்து இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவங்க நம்ம. அதனால நம்ம இந்த இதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ இப்படி நம்ம அந்த இடத்துல அவர் தனிப்பட்ட முறையில் மிகவும் மகிழ்வோடு இருந்தாருன்னா என்ன அர்த்தம்? தாமரை இலை மீது நீர்த்துளி எவ்வாறு ஒட்டாம இருக்கோ அது போல நாம நம்முடைய உலகாயுத விஷயங்கள்ல உலகாயுத விதமாக அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் தவிர்த்து விடணும். அதுதான் தனிப்பட்ட முறையில் என்பது அர்த்தம். ஓகே,
மிகவும் அப்படி நாம உரிமை கொண்டாடாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம மகிழ்வோடு இருக்கும். எந்த இடத்துல நாம உரிமை கொண்டாடுகின்றோமோ அந்த இடத்துல நமக்கு பௌதீக தளத்துல நமக்கு அடி என்பது உண்டு, நமக்கு எப்பவுமே பாதிப்பு என்பது உண்டு. அதனால பௌதீக வாழ்க்கையில பௌதீக எதிர்பார்ப்புகள் இன்றி நாம் வாழ்கின்றோம்னா அதுவே உண்மையான துறவரம். அதுக்காக நம்ம காவி தெரித்து போய் காட்டுல அமர்ந்து நம்ம பக்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கலியுகத்துக்கு அது பரிந்துரைக்கப்படவே இல்லை. சோ இந்த இது நாம நன்னா புரிஞ்சுக்கணும். இல்வாழ்க்கையிலே நம்ம இருந்தாலும் யாரிடத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நம்முடைய செயல்களை நாம் ஆற்றிக்கொண்டு அடுத்தவங்களுக்கும் நாம நம்முடைய தொண்டை நாம புரிந்து அவங்களுடைய நல்வாழ்க்கைக்காக நாம பிரார்த்தித்து இல்லையா, இந்த செயலெல்லாம் நாம் ஆற்றும் பொழுது உண்மையான ஒரு ரினவுன்சேஷன் ஆன மோட் நம்ம கண்டிப்பா வரும். அப்புறம் ஒரு காலகட்டம் வரும்பொழுது வெறும் இறைவனை மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு மனசை பகவான் கொடுப்பார். ஆனா முதல்ல இது படிப்படி ப்ரோக்ரஸிவா தான் நம்ம போக முடியும். எடுத்த உடனே வெறும் பகவானையே நினைக்கணும்னு நினைக்கிறது கஷ்டம். பகவானை கூட நம்ம யார் வழியா நினைக்கிறோம்? ஆச்சாரியா வழியா தான் நம்ம நினைக்க முடியும். தனித்து நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா அவர் தான் வழி கொடுப்பான். ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரே த ஒபேசன்சஸ் அண்ட் அவங்களுடைய அருளுக்காக நம்ம கண்டிப்பா வேண்டணும் இல்லையா, அனுகிரகத்துக்கு. ஸோ ஒரு குருனுடைய கருணை கிடைச்சாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம இறைவனுடைய கருணை தானாகவே நமக்கு கிடைக்கும். குரு அனுகிரகம் இல்லைன்னா நம்ம இறைவனுடைய அனுகிரகம் பெறுவது என்பது மிக கடினமான ஒன்று. மேலும் அந்த ஒரு நிலையை நம்ம தனிப்பட்ட முறையில் மிகவும் மகிழ்வோடு இருந்தாருன்னா அதை அதனுடைய தாற்பயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, தனிப்பட்ட முறையில் தனியா உட்காந்துட்டா அனுபவிக்கிறது கிடையாது. ஓகே, அப்படின்னா உள்ளத்தால் இல்லையா மனவாசகத்தை கடந்த நிலையை அடைந்த அவர் இல்லையா இறைவனோடு அவர் சம்பந்தமாகி அந்த நிலையில் அவர் ஆனந்தத்தை எய்தி கொண்டிருந்தார் என்று அர்த்தம். ஓகே, இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக அவர் பல்வேறு வேள்விகளை செய்தார். அமைதியான உள்ளத்தோடும் இருந்ததினால் இப்போ இந்த தனிப்பட்ட முறை போகும்பொழுது எப்போ நமக்கு பௌதீகத்தினுடைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்லையோ ஆட்டோமேட்டிக்கலி வெறும் ஆன்மீகத்துல நிலை பெறும் பொழுது நாம பக்குவ நிலையை அடைகிறோம். அப்போ நம்முடைய மனசு எப்படி இருக்கும்? அமைதியான உள்ளம் இருக்கும். பகவான் வாசுதேவருக்கு செய்யும் பக்தி செயல்களை அதிகரித்து கொண்டார். இப்படிதான் நம்ம படிப்படியா நம்ம பக்தியில முன்னாடி போகணும். நாரதர் போன்ற முனிவர்களின் கொள்கைகளை புரிந்து கொள்ளும் திறனுடையவராக விளங்குவதோடு பரத மன்னர் முனிவர்களை பின்பற்றியும் வாழ்ந்தார். அதாவது குரு, சாது, சாஸ்திரம் இது 3 கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி குருனுடைய பிராமணருடைய அனுகிரகம், அடுத்து பகவானுடைய அருள் இல்லையா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதோட நம்முடைய தர்மத்தை நம்ம பரிபாலிக்கிறது சாஸ்திர விதிகள் பிரகாரம். இந்த 3 யார் எந்த அரசன் பின்பற்றுகின்றானோ அவன் அமைதியை அவனுடைய மக்களுக்கு கொடுக்க முடியும். யார் ஒருத்தர் இது பின்பற்றாம இருக்காங்களோ அது எது வரைக்கும் அவங்க பின்பற்றலையோ அந்த நாடு மிகவும் கடினமான சூழ்நிலையை தான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ பரத மன்னர் முனிவர்களையும் பின்பற்றி வாழ்ந்தார். அவர் பகவான் வாசுதேவரை தொடர்ந்து தன் மனதில் நினைத்து வந்தார். ஸோ ஆல்வேஸ் ரிமெம்பரிங் கிருஷ்ணா அண்ட் நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. அரசு கடமைகள் முடிவுற்றவுடன் அவர் தனது நாட்டினை தன் 5 புதல்வர்களுக்கும் பிரித்து கொடுத்தார். ஸோ 5 பேருக்குமே 5 பாகங்களா கொடுத்திருக்காரு. மேலும் காட்டில் கிடைத்த அதுக்கப்புறம் அவர் என்ன கொடுத்தார்? காட்டில் கிடைத்த கனிகளை உண்டு பகவான் வாசுதேவரை அங்கேயும் தொடர்ந்து வழிபட்டு வந்தார். அவர் பகவான் வாசுதேவர் மீது கொண்ட பக்தி அதிகரித்து கொண்டதோடு தனது உன்னத ஆன்மீக வாழ்க்கையினை தானே உணர்ந்து கொள்ள தொடங்கினார். அவரது ஆன்மீக நிலையின் இத்தகைய வளர்ச்சியினால் பகவான் மீது கொண்ட அன்பினால் மெய்மறந்த நிலையில் அழுதல், உடல் நடுங்குதல் போன்ற அஷ்ட சாத்விக மாற்றங்கள் அவரிடம் காணப்பட்டன இல்லையா. மெய் சிலிர்த்து போறது இல்லையா, மயிர்கூச்சம் ஏற்படுறது, உடல் நடுங்கிறது இல்லையா, தழுக்கிறது இல்லையா, கண்ணில் தாரதாரையா தண்ணி வருது, ஸோ மூர்ச்சையாகிறது, இந்த மாதிரி எல்லாமே உண்டு இல்லையா. இது பக்தியினுடைய பரவச நிலை. இது செயற்கை முறையில ஒருத்தர் கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. உண்மையிலே இறைவன் தாழ் மனசு யாருக்கு அவருடைய மனசு லைட் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த உணர்வுகள் வரும். ஓகே, பரத மகாராஜா காயத்ரி மந்திரம் என்னும் ரிக்வேத மந்திரங்களை கொண்டு இறைவனை வழிபட்டார் என்று தெரிகிறது. காயத்ரி மந்திரம் சூரியனில் வீற்றிருக்கும் சூரிய நாராயணனை குறித்து சொல்லப்படுவதாகும் இல்லையா. ஸோ எந்த ஒரு மங்களகரமான விஷயம் செய்யலனாலும் காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பா இன்வோக் பண்ணுவாங்க. ஏன் இந்த பாகவதத்தையே ஏற்றின வியாசதேவர் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே தீமகி
அப்படிங்கிற வார்த்தையோட தான் நிறைவு செய்கிறார் இல்லையா? ஏன் அந்த இடத்துல தீமகி? ஏன்னா பாகவதம் வந்து யாருக்கானதுனாக்கா பரமாம்ச நிலையில் இருப்பவங்களாலதான் புரிஞ்சுக்க முடியும். அதாவது எடுத்த உடனே, அதாவது நம்மள மாதிரி லெஸ் இன்டெலிஜென்ஸ் அதாவது பக்தர்களுக்கு தெரியாது, புரியாது. யாராவது எடுத்துரைக்கணும், கேட்கணும், அதுக்கான வியாக்கியானத்தை வந்து படிச்சு புரியணும். இதெல்லாம் இருந்தா தான் நம்ம ஓரளவுக்கு, அப்பயுமே நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. அதனால இந்த தீமகி அப்படிங்கிற அந்த வார்த்தை எதுக்காக சொல்லப்பட்டதுன்னாக்கா, பாகவதத்தை வந்து நாம படிப்படியா ப்ரோக்ரஸிவ் லேர்னிங் டு அச்சீவ் த பரமாம்ச நிலை. ஸோ ஒரு ஆரம்பகட்ட பக்தரா இருந்தாலும் அவர் ஒவ்வொரு காண்டமாக ஸ்கந்தமாக படித்து படித்து 10வது ஸ்கந்தம் வரும்பொழுது பகவானுடைய உண்மையான நிலையை உணர்றதுக்கான அந்த வாய்ப்பை வந்து வியாசதேவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். ஓகே, ஸோ ஃபார் அ ப்ரோக்ரஸிவ் ஸ்டடி ஆஃப் த லேர்னிங் ஆஃப் த பாகவதம். ஓகே, அப்போ அதனுடைய மங்களகரமான எப்பவுமே வந்து ஒரு செயல்ல காரியத்துல வந்து முன்னேற்றம் அடையணும்னா அது ஒரு மங்களகரமான விஷயமா இருந்தா காயத்ரி மந்திரத்தோட தான் வந்து உச்சாரணம் செய்வாங்க இல்லையா? காயத்ரி மந்திரத்தை யார் ஜபிக்கிறாங்களோ அவங்க வந்து பகவானுடைய திருவடிகளை போய் சேர்றாங்க அப்படிங்கிறதுமே சொல்லப்படுறது இல்லையா? மேலும் வந்து பக்தியை வந்து வளர்த்துக்கணும். காயத்ரி மந்திரம் ஒண்ணு மட்டும் சொன்னான்ட்டு கிடையாது. ஏன்னா தூய்மைப்படுத்த வல்லது, தூய்மையானது. அது எல்லாராலுமே சொல்ல முடியாது. காயத்ரி மந்திரத்தை குருவிடம் இருந்து பெறணும். நாமளே வந்து காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியாது. ஓகே, வி ஹாவ் டு டேக் தீக்ஷா ஃபார் தட். காயத்ரி மந்திரத்தை வந்து செகண்ட் இனிஷியேஷன்ல கொடுக்கறதே வந்து காயத்ரி தான். ஓகே, அதுல ஐ திங்க் மல்டிபிள் காயத்ரிஸ், 7 வகையான காயத்ரிஸ் தான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல எனக்கு. ஸோ எப்பயோ சொல்ல கேட்டது 7 டைப்ஸ் ஆஃப் காயத்ரி நம்ம படிச்சிருக்கோம் இல்லைன்னா இந்த அத்தியாயத்திலே வருதா, இந்த காண்டத்திலே வருதான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா நான் இந்த இதை படிக்கும்பொழுது படிச்சிருக்கேன். ஸோ காயத்ரி இதெல்லாம் இருக்கு. அதாவது காயத்ரி ஆல்ரெடி படிச்சு முடிச்சுட்டுமா, இனிமே படிக்கிறோமான்னு எனக்கு ஞாபகம் வரல. அப்போ வரும், இனிமேதான் வரும். ஓகே, அது கிருஷ்ணருக்காக சொல்லப்படுவது. ஓகே, ஸோ டிஃப்ரெண்ட் ஜென்ரல் காயத்ரியுமே உண்டு, அதுல அடங்கி இருக்கு. ஓகே, அதோட சேர்ந்து மிச்சம் 6 காயத்ரிகள் வந்து படிப்போம். ஓகே, ஆனா அது வந்து அடுத்தவங்களுக்கு அந்த தீட்சை பெறாம அந்த மந்திரத்தை வந்து நாம சொல்லவும் கூடாது, நம்ம வந்து யாருக்கும் எடுத்துரைக்கவும் கூடாது. ஐ திங்க் ஒன் ஆஃப் த பிரேமா மாதாஜி கிளாஸ்ல தான் எனக்கு கேட்ட ஞாபகம். ஓகே, ஸோ இப்போ நாம இந்த இடத்துக்கு போகலாம். ஸோ அவர் காயத்ரி வந்து பண்ணியிருக்காருன்னா ஐ திங்க் ஹி வுட் ஹவ் ஹேட் அ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லையா? ஸோ காயத்ரி வந்து எல்லோராலுமே செய்ய முடியாது, அதை நம்ம குருவிடமிருந்து தான் பெற வேண்டும். ஓகே, சரியா? இப்போ நம்ம கிளாஸுக்கு போலாமா? எஸ். ஸ்ரீ உவாச்ச பரதஸ் மகாபாகவதே யதா பகவதானி தவ பரிபாவனயா சஞ்சின்னிதஸ் தத் அனுசாசன பர பஞ்சஜனீனம் விஸ்வரூப துஹிதரம் உபயேமே. எஸ், பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ சுக உவாச்ச பரத் மகாபாகவதே யதா பகவதாவணி தவ பரிபாவனாய சஞ்சின்னிதஸ்தத் அனுசாசன பர பஞ்சஜனின் விஸ்வரூப துஹிதரம் உபயமே. ஸ்ரீ சுக உவாச்ச, சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரத மகாராஜா பரதன் ஆனால் மகாபாகவத ஓர் மகாபாகவதர், அதாவது பகவானின் சிறந்த பக்தர் ஆவார். யதா அப்பொழுது, பகவதா அவர் தந்தை பகவான் ரிஷபதேவரின் கட்டளையினால் அவனிதவ பூதலத்தில் பரிபாலனாய ஆட்சி செய்வதற்கு சஞ்சித்தித மனதினை தயார் செய்தார். தத் அனுசாசன பரக உலகினை ஆழ்வதில் ஈடுபட்டு பஞ்சஜனி விஸ்வரூப துஹீதரம் விஸ்வரூபனின் புதல்வி உபயேமே மணந்தார். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பரீட்சித்து மன்னரிடம் சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், அன்பார்ந்த மன்னனே, பரத மகாராஜா ஒரு சிறந்த பக்தர். தன்னை அரியணையில் அமர்த்த தீர்மானித்த தன் தந்தையின் கட்டளையினை பின்பற்றி அவர் இவ்வுலகினை ஆட்சி செய்ய தொடங்கினார். பரத மகாராஜா அவ்வுலகினை ஆண்ட பொழுது
தன் தந்தையின் கட்டளைக்கு இணங்க நடந்து கொண்டதோடு விஸ்வரூபனின் மகன் பஞ்சஜனி என்பவளையும் மனம் புரிந்து கொண்டார். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஷ்யாம் ஊஹாவ ஆத்மஜான் கார்த்துஷுண்யேனாரூபான் ஆத்மஹ பஞ்சஜனயாம் ஆஷபூதாதி இவபூத சூக்ஷ்மானேஷு மதிம் ராஷ்டிராப்ருதம் சுதர்ஷனம் ஆவரணம் தூம்ரகேதும் இதி. எஸ் புஷ்ப மாதாஜி வாசன். हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी. तस्यां मुखव आत्मजान् कार्त्सूर्येणानुरूपान् आत्मपञ्चजनयामास भूतादिरिव भूतसूक्ष्मानि सुमदीं राष्ट्रप्रदं सुदर्शनम् आवरणं தும்ரகேதும் இதி. தஸ்யாம் அவள் வயிற்றில் உகவா உண்மையில் ஆத்மஜன் புதல்வர்கள் கார்சூன் ஏன முற்றிலும் அனுரூபான் அதே போன்று ஆத்மனக அவரது பஞ்ச 5 ஜனயாம் மாச பெற்றெடுத்தார். பூத ஆதிர் இவ வீண் ஆணவத்தினை போன்ற பூத சூஷ்மானி புலனுணர்வின் 5 சூட்ச்ம பொருட்கள் சுமதிம் சுமதிம் ராஷ்டிரபிரதம் ச தர்ஷனம் சுதர்சனன் ஆவரணன் தூம்ரகேது இது இவ்வாறு. மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மீன் ஆணவம் சூக்ஷ்ம புலனுகர்ச்சி பொருட்களை உருவாக்குவது போல் மகாராஜா பரதன் தன் மனைவி பஞ்சஜனனியின் வயிற்றிலிருந்து 5 புதல்வர்களை பெற்றெடுத்தார். இப்புதல்வர்களின் பெயர்கள் சுமதி, ராஷ்டிரபிரதன், சுதர்சனன், ஆவரணன் மற்றும் தும்ரகேது என்பவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அஜநாபம் நமைதத் வர்ஷம் வரதம் இதியத ஆராப்ய வியபதி சந்தி. எஸ் லலிதா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 3. அஜநாபம் நாமைதத்வர்ஷ பாரதமிதி யத ஆரப்ய விபதிஷந்தி. அஜநாபம் நாம பெயரில் ஏதத் இந்த வருஷம் பூமி பாரத இதி இவ்வாறு யத அவரிடமிருந்து ஆரப்ய தொடங்கி வியபதி சந்தி அவர்கள் போற்றினர். மொழிபெயர்ப்பு. முற்காலத்தில் இப்பூமி அஜநாம வருஷம் எனப்பட்டது. பின் பரத மன்னர் காலந்தொட்டு அது பாரத வருஷம் எனப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த 3 ஸ்லோகம் வரைக்குமே பார்க்கலாம். ஓகே, நான் 10-12 நிமிஷம் தான். शिशुक उवाच भरतस्महाभागवते यदा भगवदावनी तव प्रिया तव परिभावय वनाय सञ्जिन्दस्तत् अनुशासन पर पञ्जजनीं விஸ்வரூப துஹிதரம் உபயேமே. அதாவது பரிஷித் மன்னர் சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, பரத மகாராஜாவை பத்தி சொல்றாரு இப்போ. ஸோ இந்த சம்பாஷணை அவங்க மத்தியில நடந்துட்டு இருக்கு. ஸோ பரத மன்னரை பற்றி, இப்ப ரிஷபதேவரை பற்றி முடிந்தது. இன்னும் பரத மன்னர், பரத மகாராஜா ஒரு சிறந்த பக்தர். ஏன்னா அவர் தந்தை அத்தனையுமே எடுத்துரைச்சு போயிருக்கார். மேலும் அவரே செயல்படுத்தினதுனால், அவ்வாறே அவங்களை வளர்த்ததுனால அவர்கள் சிறந்த பக்தராக வளர்ந்தாங்க இல்லையா. இல்லைன்னா 11 பேர் பரமஹம்சர்கள் ஆயிருக்க மாட்டாங்க, 80 பேர் பிராமணர்கள் ஆயிருக்க மாட்டாங்க இல்லையா. வெறுமனே 9 பேர் பரமஹம்சர்கள், 11 பேர் மட்டும்தான் அவரோட சேர்ந்து
மிச்சம் இருக்கக்கூடிய 10 தமையன்கள் மட்டும்தான் அவருடைய ஆட்சி பொறுப்புக்கு வந்து அதாவது சப்போர்ட்டிவா இருந்தவங்க. ஓகே, எல்லாருமே வந்து தே ஆர் குவாலிஃபைடு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே. ஸோ அந்த அளவுக்கு வந்து சிறந்த ஒரு நிலையில வந்து ரிஷபதேவர் தன்னுடைய பிள்ளைகளை வந்து வளர்த்தார். தன்னை அரியணையில் அமர்த்தி தீர்மானித்த தன் தந்தையின் கட்டளைகளை பின்பற்றி அவர் இவ்வுலகினை ஆட்சி செய்ய தொடங்கினார். அதாவது சுப்ரீம் ஃபாதருடைய கட்டளைகளை நாம ஏற்கணும் இல்லையா? ஸோ அங்கிருந்து என்ன தெரியுது, ஏன் நம்ம அப்பா பேச்சை நாம கேட்கணும் அப்படின்னாக்கா, இதுல வந்து அப்பாவுடைய குவாலிஃபிகேஷனும் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி மகனுடைய குவாலிஃபிகேஷனும் ரொம்ப முக்கியம். அப்பா குடிக்கிறதும் அதுக்கப்புறம் வந்து தவறான வழிகளில் போறதை வச்சுட்டு அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாதையை வந்து ஒரு மகன் ஏற்றால் அவனுமே நாளை வந்து ஒரு குடிக்காரன் ஆவான். அப்படிப்பட்ட அறிவுரைகளை வந்து நாம கண்டிப்பா செய்யவும் கூடாது, அதே மாதிரி பின்பற்றவும் கூடாது இல்லையா? ஸோ எந்த மாதிரி அறிவுரைகள், அதாவது இந்த 4 ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இல்லையா, மேலும் வந்து ஆஸ்டாரிட்டிஸ், அதாவது தவ வாழ்க்கையாக வாழக்கூடிய ஒரு தந்தை இல்லையா, ஒரு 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 கர்மயோகியா கூட வாழட்டும், பக்தனா இல்லைன்னாலும் ஒரு கர்மயோகியாக வாழ்ந்து கூட தவறான விஷயங்கள் இல்லாம தர்மத்தை வந்து, அதாவது சனாதன தர்மத்தை வந்து பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அத்தகைய பெற்றோர்கள் மினிமம் லெவல் இல்லையா, மினிமம் லெவல், தட் இஸ் த குவாலிஃபிகேஷன். ஒரு தாய் தகப்பன் ஆகிறதுக்கான பொறுப்புகள் இருக்கு ஆக்சுவலி. ஸோ அப்படிப்பட்ட பொறுப்புகளை வந்து நம்மளால செயல்படுத்த முடியலன்னா நாம தாய் தகப்பன் ஆகாம இருக்கிறதே பெட்டர். ஏன்னா வர்ணசங்கரா போன்ற இருக்கக்கூடிய பிள்ளைகளை தான் நாம வந்து ஈன்றெடுப்போம் இல்லையா? ஸோ அதாவது வர்ணசங்கரா என்பது தவறான வழியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஆனாலும் தவறி போகக்கூடிய வாழ்க்கையை, தவறி போகக்கூடிய வாழ்நிலையை வந்து பின்பற்றக்கூடிய குழந்தைகளுமே அதற்கு ஈடானது தான் இல்லையா? வாழ்க்கை என்ன, நாம எப்படி வாழணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்காமலே நாம பிள்ளைகளை ஈன்றெடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிற்காலத்து அந்த சந்ததியர்கள் இந்த பூமிக்கு வந்து, அதாவது இந்த சமுதாயத்திற்கு வந்து மிகப்பெரிய பாரமாக மாறிவிடுவார்கள் இல்லையா? அதாவது இப்ப நம்ம இவங்க திருதராஷ்டிரன் காந்தாரி ஃபியூச்சர்ல அவங்க அப்படி மாறுவாங்கங்கிறது பேரண்ட்டுக்கு நல்லாதான் வளர்க்குறாங்க. வளர்க்கும் போது திடீர்னு அவங்களுக்கு எப்படியோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் அது இந்த மாதிரி எல்லாம் வரும்போது பயங்கரமா மாறுறாங்க. அது அவங்க பேரண்ட் மேல குத்தமே கிடையாது மாதாஜி. நிறைய பேர் மேல குற்றம் இல்லை என்பதை வந்து நாம ஒரு அளவு பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். எப்ப எடுத்துக்கலாம்னாக்கா, தாய் தகப்பன் இருவருமே அற வழியில நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள். நிச்சயம் அவங்க அற வழியில நடந்தவங்க தான் மாதாஜி. அப்படி இருந்துமே அந்த அந்த அப்பாவுக்கு அப்படி ஒரு பையன் பிறந்துட்டாம ஒண்ணும் பண்ண முடியாது. கர்ம பலன் ஒன்று இருக்கிறது இல்லையா, அதை நம்ம பார்த்துதான் ஆகணும். இந்த ஜென்மத்துல நாம் நல்லவங்களா இருக்கலாம், எப்பவுமே அவருடைய வாயில ராமர்ன்றதுதான் இருக்கும் மாதாஜி. டோன்ட் வரி. அப்படிப்பட்ட மகனுக்கு இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பிற்காலத்துல அவன் மாற்றம் அடைகிறதுக்கு கூட அவனுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப அஜாமிலன் ஸ்டோரி எடுத்துக்கோங்க. அவருடைய பெற்றோர்கள் வந்து நல்ல ஒரு வைஷ்ணவா தான் இல்லையா, ஆனால் அவன் என்ன செய்தான், 80 வயது வரைக்குமே அவனுடைய புலநுகர்ச்சி வேலைகள் நிறுத்தல அவன் இல்லையா, அதுவும் ஒரு வேசியோடைய கடைசி வரைக்கும் வாழ்ந்தான். ஸோ இப்படி எத்தனையோ பிள்ளைகள் என்றெடுத்தான். கடைசி பையனுக்கு மட்டும் ஒரு நாராயணா என்ற பெயர் வைக்கணுன்றதுக்கு தோன்றினது எது, அது இறைவனுடைய கிருபையால். அவனே வைக்கல அந்த நாராயணா. அந்த எப்பவுமே வீட்டுல கடைசி பிள்ளை மேல எல்லாருக்குமே வந்து அன்பு என்பது ஜாஸ்தி இல்லையா, அந்த ஒரு நிலையில வந்து நாராயணா நாராயணான் அழைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றான். நான் உண்மையிலே நாராயணரை அழைக்கவே இல்லை அவன் இல்லையா, பகவானுடைய நாமத்திற்கு இருந்த மகிமை, பகவானுடைய நாமம் வேறு அவர் வேறு கிடையாது அப்படிங்கிற விஷயம் அஜாமிலோட கதையில நம்ம கண்டிப்பா பார்க்கலாம் இல்லையா. ஸோ அப்படி இந்த நல்லவங்களுக்கு கெட்டது நடக்கிறது, கெட்டவங்களுக்கு நல்லா நடக்கிறதுனா அதெல்லாம் பூர்வ ஜென்ம கர்மங்கள் தான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் யாருக்குமே கெட்டது நடக்கணும்னு அவர் விரும்புறதும் கிடையாது இல்லையா, அனைவருக்குமே நன்மை வழங்கணும்னு நினைக்கிறார். ஆனா நாம ஆற்றிய கர்மங்களை நாம தானே அனுபவிக்கணும் இல்லையா. நான் விதைத்த விதையை நான் தான் அறுவடை செய்ய முடியும், வேறொருத்தர் அறுவடை செய்ய முடியாது. ஓகே, நல்ல தாய் தகப்பனாக இருக்கிறவங்க வந்து நல்ல கேரக்டரோட இருக்கணும் இல்லையா. ஸோ நல்ல கேரக்டரோடு இருக்கிறது மட்டும் பத்தாது, நாம சொல்லி கொடுக்கறதுமே வந்து பிள்ளைகளுக்கு நாம அதை ஃபர்ஸ்ட் பரிபாலிக்கணும். பொய் சொல்லாதன்னு சொல்லிட்டு நாம பிள்ளைகளுக்கு வந்து
ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி நான் சூரிய காயத்ரி சொல்றேன் மாதாஜி. இருங்க ஹரே இருங்க கிருஷ்ண. மாதாஜி, இருங்க நீங்க. நான் இன்னும் கிளாஸே முடிக்கல, நீங்க அப்புறமா சொல்லுங்க, ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ பெற்றோர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம். எஸ், அதையும் தாண்டி அந்த குழந்தை வந்து தவறான ஒரு விஷயத்துக்கு போகிறதுன்னா அது அதனுடைய கர்ம பலனை அனுபவிக்கணும் இல்லையா? மேலும் அவன் அது எதன் மூலியமானா அவனுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க, வெளியில ஸ்கூலுக்கு காலேஜ் போகும்போது தான் கெட்ட வழிகள்லாம் நிறைய வருது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிதான் இருக்கு இல்லையா? ஏன்னா சமூகத்துல வந்து அதாவது இந்த விஷமான முட்கள் வந்து நிறையவே உண்டு இல்லையா? அதனால வந்து பாதிக்க அடைக்கக்கூடிய பிள்ளைகளுமே உண்டு இல்லையா? இன்னசென்ட்டா இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட அதுக்கு பலிபசுவா இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அது எல்லாமே அவங்களுடைய ஆப்ஷன், அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இப்ப நல்ல வழியில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய குடும்பத்துல பிறந்த பிள்ளைக்கு தாய் தகப்பன் வந்து அற வழியில இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நேச்சர் வந்து அந்த பிள்ளை இடத்துல இருக்கும். அப்ப அந்த அந்த பிள்ளைக்கு ஒரு சாய்ஸ் கண்டிப்பா தெரியும். இந்த வழி போனா தப்புன்றது வந்து அந்த பிள்ளைக்கு கண்டிப்பா தெரியும். ஆனாலும் அவன் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்? பழக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறானா, இல்ல வந்து ஃப்ரெண்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்ற சாய்ஸ் வந்து அவன் தான் எடுக்கிறான் இல்லையா? இஃப் இட் டேக்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப், ஆட்டோமேட்டிக்கலி என்ன இது என்னன்னு போய் பார்த்துடலாமே அப்படின்னு இறங்க. எப்பவுமே கெட்ட வழிகள் எல்லாமே என்னதான் நடக்கிறது போய் பார்த்துட்டு வந்துடலாமேன்னு தான் இறங்குறது. ஆனா அதுல போய் வீழ்ந்த பிறகு, அதாவது ஒரு கிணத்துல விழுந்த தவளை மாதிரி தான், வெளியில வரவே முடியாது, மீள முடியாது. இட் இஸ் வெரி வெரி டஃப் இல்லையா? அதையும் தாண்டி அந்த பெற்றோர்கள் வந்து இறைவனிடத்துல அவங்க செய்யக்கூடிய பக்தினால வந்து வேணா எப்படி அஜாமிலன் கடைசியில போயிட்டு எங்க அது ஹரித்வார்ல இல்லையா? ஹரித்வார்ல போயிட்டு he did all the austerities இல்லையா? அந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து அந்த பெற்றோர்களுடைய இதுதான் இல்லையா? அந்த பெற்றோர்களுடைய புண்ணிய கர்மங்கள், அந்த பிள்ளைகள் சிறு பிராயத்துல செய்த நற்கர்மங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பிற்காலத்துல வந்து உதவும். அதனால சொல்பம் அபியசிய தர்மஷியன்றதை நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால நம்ம பரத மகாராஜுடைய செயல்கள் வந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, தந்தை அறப்பழக்கத்துல இருந்தால் அதே வந்து பிள்ளைக்குமே வந்து எடுத்துரைச்சாரு, பிள்ளையுமே வந்து அதே மாதிரி எடுத்துரைக்க போறார். ஸோ நம்ம எப்பவுமே யாருமே நிந்திக்கிறதுன்னு நான் சொல்லலை, ஆனா ஜென்ரல் கேரக்டரிஸ்டிக்ஸ், அப்பா அம்மா நல்லவங்க இருக்கிறது வந்து ஒரு பங்கு. ஆனா எல்லா அப்பா அம்மாவுமே பொய் பேசாம இருக்கிறது கிடையாது இல்லையா? எல்லா அப்பாவுமே ஏமாற்றம் இருக்கிறது கிடையாது. ஸோ இதை நம்மளை பார்த்துதான் நம்ம பிள்ளைங்களே வளருது. இதை வந்து நாம நினைக்கலாம், நம்முடைய தளத்திலிருந்து நோக்கும்போது நான் ஆற்றினது கரெக்டு அப்படின்னு நாம பேசலாம். ஆனா இறைவனுடைய இதுல வந்து நியாயம் எதுன்றது வந்து அவர் தான் தீர்மானிப்பார். அதனால நமக்கு நாமே ஜஸ்டிஃபை பண்ணிக்க கூடாது நாம செய்த செயல் கரெக்டுன்ட்டு. அது மிக மிக தவறு. இறைவனுடைய தளத்திலிருந்து நோக்கும் பொழுது நாம் மாற்றியது ரைட்டா இல்லையான்றது நம்ம மனசுக்கு தெரியும். இதை வந்து யார் உணர்வாங்கன்னா, பக்தி பாவத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும், நம்ம செய்யறது ரைட்டா தப்பான்றதை வந்து அவங்க அதை கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க இல்லையா? அப்பா தூங்கிட்டே இருந்துட்டு நான் இல்லைன்னு சொல்லிட்டு போன்லன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ போய் பேசாதுடான்னு சொன்னாக்கா அந்த பையன் எதை பின்பற்றுவான்? அப்பாவே போய் பேசுறார், இப்ப பையனும் என்ன பண்ணுவான்? போய் தான் பேசுவார். ஓகே, இது வந்து நம்ம மாற்றி அமைக்க முடியாது. நாம வந்து சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். நாம சொல்லிக் கொடுக்கறது முன்னாடி நாம அதை பரிபாலிக்கிறோமான்றதை ஃபர்ஸ்ட் நாம செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த நாம பரிபாலிக்காம நம்ம பிள்ளைங்க மட்டும் பர்ஃபெக்டா வரணும்னு எதிர்பார்க்கறது வந்து மிக தவறான ஒரு கண்ணோட்டம் அது. ஓகே, தன்னை அரியணையில் அமர்த்த தீர்மானித்த தன் தந்தையின் கட்டளைகளை பின்பற்றி, அதனால யார் ஒருத்தர் வந்து தந்தையினுடைய வார்த்தைகளை கேட்டு நடக்கிறாங்களோ தனையன், அவனே வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வருவான். இதுதான் உண்மை. அப்பா பேச்சு கண்டிப்பா கேட்கணும். ஆனா அப்பாவுக்கு இருக்க வேண்டிய குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். அப்பா ஒரு குடிகாரரா, பொறுப்பற்றவரா இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, சோ பரத மகாராஜை உலகினை ஆண்ட பொழுது தன் தந்தையின் கட்டளைகளுக்கு இணங்க ரொம்ப முக்கியம். அதுதான். ஏன்னா ரிஷபதேவருடைய ஆட்சி முறையே மேன்மையான ஆட்சியா இருந்தது இல்லையா? அதை அப்படியே பின்பற்றி நடக்கிறது என்பது உசிதமான செயல். அததான் வந்து பரத மகாராஜா செய்தார். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இன்னும் 2-3 நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இருக்கு. ஸோ விஸ்வரூபருடைய மகளை பஞ்சஜன்ய வந்து யார் மணந்தார்? பரத மகாராஜா மணந்தார். தஷ்யாம் ஊஹாவா ஆத்மஜான் கார்த்தேஷு ஏனானு ரூபான் ஆத்மஹ பஞ்சஜனயாம் ஆஷ
பூதாதீர் இவ பூத சூக்ஷ்மானி சுமதிம் ராஷ்டிராருத்ரம் சுதர்சனம் ஆவரணம் தூம்ரகேதுமிதி. ஸோ இவ்வாறு திருமணமான பிறகு அவருக்கு, அதாவது வீணானம் அப்படின்னா ஃபால்ஸ் ஈகோ, ஓகே, வீணானவம் சூக்ஷ்ம புலனுகர்ச்சி பொருட்களை உருவாக்குது போல, இல்லையா? சூக்ஷ்மமான வீணான ஒரு தம்பத்தை நம்ம பண்ணும்பொழுது என்ன ஆகும்னாக்கா, இந்த சூக்ஷ்மமா வந்து என்ன பண்ணும், புலன்கள் வந்து ஆனந்தம் கொள்றதுக்கு வந்து தயாராயிடும், இல்லையா? இப்போ ஒருத்தரை பத்தி நாம ரொம்ப ஜெயிச்சிட்டோம் இந்த மதப்புல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அடுத்தவங்களை இழிவா பேச ஆரம்பிச்சோம்னா, அப்ப அதனுடைய நம்ம பாவத்திலே இந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அது கேட்டவாறு ஒரு அந்த இது வந்து பாவம் எல்லாமே வந்துடும், இல்லையா? ஸோ அது போல, அதாவது எக்ஸாம்பிள் வந்து சொல்றாங்க, அது ஒரு அனாலஜி. ஓகே, மகாராஜா பரதன் வந்து தன் மனைவி பாஞ்சஜனியின் மூலியமா 5 புதல்வர்களை பெற்றெடுத்தார். அதுல வந்து சுமதி, ராஷ்டிரா பிரதன், சுதர்சனன், ஆவரணன் மற்றும் தூம்ரகேது. அதுதான், இது ஓமைக்காக அது சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி அந்த இது வந்து வேற எந்த இதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ அஜநாபம் அப்படின்னு ஒன்று நம்ம அதில் வந்து கோரிலேட் பண்றது என்னன்னாக்கா, ஸோ தந்தை தாய் இருவருக்குமே வந்து நற்குணங்கள் என்று இருக்கும் பொழுது அதை கொண்டே பிள்ளைகளுமே அந்த நற்குணங்களை கொண்டு பிறப்பார்கள். அதனாலதான் நம்ம படிக்கிறோம் இல்லையா, சிமிலர் கர்மங்கள் இருக்கக்கூடியவங்க தான் ஒரு குடும்பத்துல வந்து இணைவாங்கன்றது. என்னது, தாய் தந்தைக்கு இருக்கக்கூடிய கர்மங்களுக்கு பொதுவான கர்மங்கள் இருவருக்குமே ஒரு பிள்ளைக்குமே அது வந்து சேரும். ஓகே, ஸோ அவனுக்கே உரித்தான கர்மங்களும் தனித்திருக்கும், ஆனா காமனான கர்மங்களும் வந்து சேரும். அதுதான் நம்ம என்ன பார்க்கிறோம், சுபாவம், ஒருத்தருடைய சுபாவத்துல வந்து அதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். அஜநாபம், ஸோ முன்னாடி இந்த பரத வருஷத்துக்கு வந்து அஜநாபம் என்று பெயர் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. நாமைதத் வருஷம் பாரதம் இது எத ஆராப்பிய வியபசந்தி. ஸோ முற்காலத்தில் இந்த பூமி வந்து அஜநாப வருஷம், வெற்றி கொள்ள முடியாத ஒரு ஸ்தலமாக இருந்தது, இல்லையா? பின் பரத மன்னர் காலந்தொட்டு இது பாரத வருஷம் என்று எனப்படுகிறது. ஸோ எப்படி பெயர் வந்ததுன்னு இந்த இடத்துல இருந்து நாம பார்க்கிறோம். ஓகே, ஸோ அதாவது சகுந்தலைக்கு பிறந்த மகன் பரத அப்படிங்கறத வந்து நம்ம சொல்றோம், இல்லையா? ஆனா அந்த பரதன் கிடையாது, அவங்க அந்த பையனுடைய பெயரால வந்தது கிடையாது. ஸோ ரிஷபதேவருடைய பிள்ளையா இருக்கக்கூடிய பரத மகாராஜாவினாலதான் இந்த இது வந்து பரத வருஷம் என்று வந்து. ஓகே, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகே, தப்பாவே நினைச்சிட்டு இருந்தோம் மாதாஜி. புக்குல எல்லாம் அப்படிதான் போட்டிருந்தது சவுந்தர்யா. அதான் நீங்க நினைக்க கூடாது. கல்பதாருபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம்